Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama. Hare Krishna Mataji, Hare Krishna Prabhu. எல்லாம் டைம் ஆயிடுச்சு, உண்மை யாரையும் காணும். ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி, அதுக்குள்ள ஒரு மங்களாச்சாரம் பண்ணிடலாம். யாரோ மங்களாச்சாரம் பாடுறதுக்கு ஏதாவது விருப்பம் இருக்குங்களா? தெரியுமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா குருஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. மங்களாச்சாரம் பண்றீங்களா? சரி, ஓகே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய சலாகய சக்தமும் நிலமேன தஸ்மே துர்வே நமக. ஸ்ரீ சைத்தன்யமன்மோபிஹிருதாம் பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவபாதிகம். ஹே கிருஷ்ணா கருண சிந்தே தீனபந்தே ஜகத்பதே காந்தா ராதா காந்தா நமஸ்துதே. कांचन गौरांगी राधे वृंदानेश्वरी सुवानोतु देवीये प्रियमाणी हरिप्रिये वाचना भावनीये वैष्णवियो नमो नमः. जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे. ओम हरे कृष्णा. வந்திருக்க எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இன்னைக்கு நம்ம பார்க்க போற அத்தியாயம் 3வது அத்தியாயம், கர்ம யோகம், அதாவது செயலின் யோகம். இதுல ரொம்ப நம்ம எப்படி பகவானுக்கு பக்தி கொடுக்கணும், நம்ம கடமை எப்படி செய்யணும், இதை பத்தி ரொம்ப அழகா பகவான் இந்த அத்தியாயத்துல நம்ம விளக்குறார். அது இல்லாம நாம கர்மியா இல்ல கர்மி யோகியா இல்ல நிஷ்காம கர்ம யோகத்திலையா இல்ல சகாம கர்ம யோகத்திலையா எப்படி பக்தி கொடுக்கணும் அப்படின்னு கொடுக்குறார். அதே மாதிரி ஹரே கிருஷ்ணா மகா மந்திரத்தை பத்தியும் இந்த அத்தியாயத்துல விளக்குறார். அதையும் பார்ப்போம். ஓகேங்களா? ஹரே கிருஷ்ணா. அதற்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி ஏற்படுத்த ஸ்ரீ ஸ்ரீ ராதா கோவிந்தா இஸ்கான் மேங்களூருக்கு நம்ம அனைவர் சார்பாக ஒரு சின்ன பிரார்த்தனை. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார சிவாசாதி கௌர பக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம. நேற்று நம்ம பார்த்தது ஒரு சின்ன கண்ணோட்டம் பார்ப்போம். 72 பதம் பார்த்தோம் மொத்தத்துல அந்த அத்தியாயத்துல. அதை 4ஆ பிரிச்சிருக்கோம். இப்ப 4ஆ பிரிச்சதுல முதல் பார்ட்ல ஃபர்ஸ்ட் இதுல பாத்தீங்கன்னா நெருக்கடியை சமாளித்தல். அர்ஜுனனுக்கு உறுதி இல்லாம இருந்தது, அப்புறம் பகவான்கிட்ட சரணாகதி அடைந்தார். அதை பத்தி ரொம்ப விரிவா நாம அதை பார்த்தோம் இல்லைங்களா? அதே 11ல இருந்து 30ஆம் பதம் வரைக்கும் பாத்தீங்கன்னா ஆத்ம தத்துவத்தை ரொம்ப அழகா விளக்குறார். என் உண்மையான அடையாளம் என்ன அப்படின்றத பகவான் நமக்கு அது எடுத்து கொடுக்கிறார். அப்ப என்னுடைய கட்டமைப்பு என்ன? நம்ம உடல் நினைக்காம ஆத்மா நினைக்கணும் இல்லைங்களா? அதான் நேற்று நம்ம படிச்சோம். பகவான் ரொம்ப அழகா சொல்லி கொடுத்தாங்க. சோ அது கட்டமைப்பு. அப்ப சூதர உடல், சூட்சம உடல், நம்முடைய ஆத்மா, இந்த 3த்தையும் பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். அதோட கடமைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, சூதரோட கடமை என்ன, சூட்சமோட கடமை என்னன்னு பார்த்தோம், ஆத்மாவுடைய கடமை என்னன்னு பார்த்தோம், தெரிஞ்சுக்கிட்டோம் இல்லைங்களா? சரி, நீடித்த சந்தோஷம் 4வது பிரிக்கணும் இல்லையா? 54ல 72வது பதம் வரைக்கும். தோல்விக்கான 8 விதமான படிக்கட்டுகள், அதாவது மோகம், பற்று, மோகம், காமம், கோபம், அப்புறம் நம்மளுடைய செயலை இழக்கிறோம், நம்மளோட புத்தி இழக்கிறோம். இது மாதிரி 8 விதமான படிக்கட்டை நம்ம விரிவா பார்த்தோம் இல்லைங்களா? இதெல்லாம் இல்லாம கடைசியா 2 பதம் நம்முடைய உயர்ந்த சுவை,
பகவான் ரொம்ப அழகாக நம்ம கொடுத்தார். அதுவும் நம்ம ஒரு கண்ணோட்டமா தான் நம்ம அழகா நம்ம பார்த்தோம் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இன்னைக்கு பாத்தீங்கன்னா இந்த அத்தியாயம் 43 பதங்கள் இருக்கு. இந்த 43 பதங்கள்ல இதே மாதிரி நேற்று பிரிச்சா மாதிரி இதை 4ஆ பிரிச்சிருக்கிறோம். இப்ப இந்த அத்தியாயத்துல முக்கியமான துறவு பத்தி முதல் பாட்டுல துறவு பத்தி படிக்க போறோம். இரண்டாவது பாட்டு பாத்தீங்கன்னா யோகத்தின் நிலைகள், நம்முடைய யாகத்தின் நிலைகள் பார்த்தீங்களா, அந்த நிலை. யாகம்னா என்ன அப்படின்றது படிக்க போறோம். ஈடு இணையற்ற வாழ்க்கை, ஈடு இணையற்ற வாழ்க்கை, அதை பத்தியும் நாம 3வது பாட்டா படிக்க போறோம். ஆன்மீக வாழ்வின் மிகப்பெரிய சவால் எது அப்படின்றத பார்க்க போறோம். அது காமம். அதை பத்தியும் நம்ம இதுல விரிவா பார்க்கலாம். அந்த விரிவா பார்க்கறதுல என்னென்ன அந்த 4ஆ பிரிச்சதுல என்னென்ன பார்க்க போறோம் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு விஷயம் பார்க்கலாம். துறவு பத்தி பாத்தீங்கன்னா 1ல இருந்து 9வது பதம் வரைக்கும். உண்மையான துறவு அப்படின்னு பாத்தீங்கன்னா உடைமை அதாவது உணர்விலிருந்து விடுபட்ட தன்மை. இது என்னுடைய பொருள், இது என்னுடைய வீடு, இது என்னுடைய கார், என்னுடைய பைக்கு, இப்படி நாம எல்லாம் சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த உரிமை உணர்வு விடுபட்ட தன்மை இருக்கும். எதுவுமே நிரந்தரம் கிடையாது இல்லைங்களா? ஆனா அதுதான் நம்ம முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். அது அந்த மாதிரி செய்யும் போதுதான் நம்ம என்ன பண்ணணும்னா துறவு வாழ்க்கையை வாழ முடியாது. அதுதான் உண்மையான துறவு. உண்மை சொல்ல போனா இதுதான் உண்மையான துறவு. அனுபவிக்கும் இயற்கை விடுபட்டு இருத்தல். அனுபவிக்க இயற்கை என்ன பாத்தீங்கன்னா இந்த பௌதிகம் ஃபுல்லா, அந்த இயற்கை பிரகிருதி. அது நம்ம என்ன பண்ணோம், அந்த இயற்கை அனுபவிக்க மாறும்போது நமக்கு நிறைய துன்பகரமான செயலை செய்வோம். ஏன்னா பௌதிகமான செயல் செய்யும் போது நிறைய துன்பகரமான செயல், அதுல நம்ம விலகி இருக்கோம். அதை பத்தி ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்க போறார். ஆனா செயல்களை நிறுத்துவதல்ல. இந்த 3ம் நம்ம படிக்க போறோம். கற்பனை, அதே மாதிரி உண்மையும் பொய்யும். பற்றின்மை வளர்த்துக் கொள்ளும் உண்மையான வழி என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா பகவானுக்கு திருப்திப்படுத்தணும், பகவானை திருப்திப்படுத்தணும். இந்த 9 ஸ்லோகம் வரைக்கும் நம்ம அதை பார்க்க போறோம். 10ல இருந்து 16 வரைக்கும் பாத்தீங்கன்னா அகத்தின் நிலைகள் பார்க்க போறோம். வாழ்வதற்கான 2 தேர்வுகள், பாவம், பாவமின்மை. பௌதீக மக்கள், நம்ம எல்லாமே பௌதீக மக்கள் தான், நம்ம எல்லாமே கர்மிகள் தான், 100% கர்மிகள் தான் நம்ம எல்லாருமே. காரணம் என்னன்னா நம்ம சாப்பிட்டாகணும் இல்லைங்களா, குடும்பத்தை மேன்மைப்படுத்தணும், சமுதாயத்துல மேன்மை வரணும், அப்ப நாம உழைச்சுதான் ஆகணும். பௌதிகத்துல நாம பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தான் ஆகணும், பணம் சம்பாரிச்சுதான் ஆகணும். ஆனா எப்படி சம்பாதிக்கணும்? பற்றற்ற தன்மையா செஞ்சா. பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்தாலும் பற்றற்ற தன்மையா செயல்படணும். அதுதான். அப்ப நாம எல்லாம் கர்மிகள். இதை பத்தி விரிவா படிப்போம். அது எப்படி செயல்படணும் அப்படின்னா கர்ம யோகத்துல, சகாம கர்ம யோகத்திலும் நிஷ்காம கர்ம யோகத்திலும் பகவானுக்கு எப்படி பக்தி கொடுக்கணும் அப்படின்றது விளக்க போறார். கர்மகாண்ட மூலியமாக நாம் அதையும் தெரிஞ்சுக்க போறோம். ஈடு இணையற்ற வாழ்க்கை முறை 3வது பார்ட்டா பிரிச்சிருக்கோம் இல்லைங்களா? 17ல இருந்து 35வது பதம். உதாரணம் அமைப்பதற்கு நம்மளுடைய இந்த உடல் கொடுத்திருக்கார் பகவான். நமக்கு எல்லா விதமான 8 விதமான பௌதிக தன்மையும் கொடுத்திருக்கிறார். அதே மாதிரி உள்ள இருக்கிற ஆத்மாவும் கொடுத்திருக்கார். அவரும் உள்ளுக்குள்ள இருக்கிறார், பரமாத்மா ரூபத்துல எல்லாருடைய இதயத்துல இருக்கிற மாதிரி நமக்குள்ளேயும் இருக்கிறார். அப்ப நாம எப்படி நம்ம செயல்படணும் அப்படின்னு உதாரணம் அமைக்கிறார். இப்ப அது உதாரணம் சொல்ல போனா பாத்தீங்கன்னா, இப்ப நம்ம வீட்டு தலைவன் நாம தான், தலைவியோ தலைவன் நாம தான் இருக்கிறோம். அப்ப நம்ம பிள்ளைகள் நம்மளை பார்த்து வளர்றாங்க இல்லைங்களா? அப்ப தனி மனித ஒழுக்கத்தோட நம்ம வாழ்ந்தாதானே அந்த பிள்ளைகள் அது மாதிரி வாழும் இல்லைங்களா? நம்ம தனி மனித ஒழுக்கம் இல்லாம எல்லாத்துலயுமே குறை சொல்லிக்கிட்டு திட்டிக்கிட்டு தப்பா பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா அப்ப அந்த குடும்பத்துல குழந்தைகளுக்கு எப்படி இருக்கும் பாருங்க மனநிலை இல்லைங்களா? அப்ப தனி மனித ஒழுக்கம்ன்றது, ஒரு வீடு நல்லா இருந்ததுன்னா அந்த தெருவு நல்லா இருக்கும், தெருவு நல்லா இருந்ததுன்னா அந்த நகரம் நல்லா இருக்கும், நகரம் நல்லா இருந்ததுன்னா நாடு நல்லா இருக்கும் இல்லைங்களா? அப்ப எங்கிருந்து ஸ்டார்ட் ஆகுது பாருங்க, ஒரு புள்ளில இருந்து ஸ்டார்ட் ஆகுது. நமக்குள்ளதான் ஸ்டார்ட் பண்ணணும். அடுத்தவங்களை பார்த்து நம்ம சொல்லவே கூடாது, இவன் எப்படி இருக்கான், அவன் அப்படி இருக்கான், இவன் அப்படி இருக்கான். அது தேவையில்லை நமக்கு. அது நீங்க எப்படி இருக்கிறீங்க அதான் முக்கியம் இல்லைங்களா? அது உதாரணம் பகவான் ரொம்ப அழகா சொல்றாரு இதுல. அதே மாதிரி நாம யாருக்காவது உபதேசம் பண்ணோம்னா நமக்கு முதல்ல சுய ஒழுக்கம் நமக்கு வேணும். டெஃபினட்டா நம்ம சுய ஒழுக்கம். நாம சரியில்லாம மற்றவங்க உபதேசம் பண்றதுல அர்த்தமே அல்ல. அந்த ஞானம் அவங்களுக்கு ஏறாது, நீங்க சொன்னா கூட ஏறாது அந்த ஞானம்
நாம தனி மனித ஒழுக்கத்தோடு நாம இருக்கணும் இல்லைங்களா? அதை பத்தி ரொம்ப அழகா கொடுக்கிறார். அதே மாதிரி ஆன்மீக வாழ்வில் மாபெரும் சவால் என்ன அப்படின்னா காமம். அன்பும் காமமும், காமத்தின் பல வகைகள் ரொம்ப படிக்க போறோம். நெருப்பில் சுற்றி உள்ள புகை பார்க்க போறோம். அதே மாதிரி கண்ணாடியில் படிந்துள்ள அழுக்கு பார்க்க போறோம். கருவுக்கையில் உள்ள குழந்தை. இந்த 3 தன்மையில அதை பத்தி பார்க்க போறோம், காமத்தை பத்தி. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எவ்வாறு இந்த சினத்தை நண்பனாக்குவது, இந்த எதிரி எவ்வாறு கண்டுபிடித்து வீழ்த்துவது. 3வது பார்த்தீங்கன்னா புலன் கட்டுப்பாடு. மனதை வந்து கண்ட்ரோல் பண்ணணும், புத்தியை கண்ட்ரோல் பண்ணணும். புத்தியை வந்து ஆன்மீக அறிவியல கொண்டு போகணும். இந்த மாதிரி கீதை படிக்கிறது, உபநிஷங்களை படிக்கிறது, கேட்கறது இல்லைங்களா? இந்த மாதிரி புத்தி நமக்கு செயல்பட ஆரம்பிச்சிடும். அப்போ மனது வந்து பகவான் ஹரிநாமத்தை சொல்லணும். இதுதான் வேதமும் சொல்லுது. இதை பத்தி நம்ம விரிவா நம்ம கடைசியா பார்ப்போம். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப 5வது பதத்துல என்ன சொல்லப்படுறாங்க அப்படின்னு பார்ப்போமா? இது முதல் பாட்டு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி, யாராவது இந்த ஸ்லோகம் படிக்கிறீங்களா? படிக்கட்டுமா? படிங்க படிங்க. நஹி கஷ்சித் க்ஷணம் அபி ஜாதுதிஷ்டத்ய கர்ம கிருத் கார்யதே ஹயவசஹத் கர்ம சர்வ பிக்ருதி ஜெயர்குணைஹ. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க என்ன சொல்ல வராங்க பாத்தீங்கன்னா, இந்த பதம் வந்து பௌதீக இயற்கையுடன் இருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தாற் போல ஒவ்வொருவரும் சுதந்திரம் எதுவுமின்றி செயல்படுவதற்கு வற்புறுத்தப்படுகின்றன. எனவே ஒரு கணம் கூட செயல்களை எதையும் செய்யாமல் இருப்பது எவருக்குமே சாத்தியம் இல்லை. இதுதான் உண்மை இல்லைங்களா? ஏதாவது ஒரு வேலை செஞ்சுட்டு தான் இருக்கணும். நம்ம யாரும் வேலை செய்யாம சும்மா இருக்க முடியுமா? முடியவே முடியாது. கடினம் தான் இல்லைங்களா? இது நம்ம கடைசியா தெரிஞ்சுக்கிறோம். ஆனா பௌதீக இயற்கையிடம் இருந்து பெறப்பட்ட குணங்களுக்கு தகுந்தா போல் அப்படின்னு சொல்லப்படும். பாத்தீங்கன்னா பௌதீகம் சொல்லும் போது உடல் சார்ந்து, புத்தி சார்ந்து, மனது சார்ந்த செயல்பாடு. இது எது செயல்படும் பாத்தீங்கன்னா, தனக்கு வேணும், தனக்கு மட்டும்தான் வேணும், தன்னோட குடும்பத்தை மட்டும்தான் பார்த்துக்கணும், சமுதாயத்தை பத்தி கவலைப்பட மாட்டாங்க, தனி மனித ஒழுக்கத்தை பத்தி பார்க்க மாட்டாங்க. இதுதான் வந்து இயற்கை குணங்கள் சொல்லுவாங்க. முக்குணங்கள் சொல்றது சத்துவ குணம், ரஜோகுணம், தமோ குணம். இதை பத்தி விரிவா நாம ஒரு அத்தியாயத்தில் சொல்ல போறார் பகவான். அந்த முக்குணங்கள் தகுந்தாற் போல நல்லவன், கெட்டவன், ரொம்ப கெட்டவன், சோம்பேறி, அந்த பௌதிக தன்மையில போனா அப்படிதான் இருக்கும். நல்லவனா இருப்பாங்க, ஆனா ஏமாத்து பிழையா இருப்பாங்க, மித்தியாசார மாதிரி இருப்பாங்க. அப்ப அந்த இயற்கை தகுந்த மாதிரி தான் அவங்க செயல்படுவாங்க. சுதந்திரம் எதுவுமே இருக்காது. அவங்களும் அது தேடி விரும்பிப்பாங்க, விரும்பி எடுத்துப்பாங்க அது. ஆனா பகவான் நமக்குள்ள இருந்து கூட அதுக்கும் அக்செப்ட் பண்றாரு. சரி, அது உன்னுடைய ப்ராப்ளம், நீ தான் அதை பார்த்துக்கணும்ன்ற. என்ன திட்டக்கூடாது, நான் உனக்கு கொடுத்துட்டேன், நீ அதை செயல்படுறன்னா அது உன்னுடைய பிரச்சனைன்றார். அப்ப எதுவுமின்றி செயல்படுறதுக்கு வற்புறுத்தப்படுகிற எது? இந்த மாய, இந்த குணம் இல்லைங்களா? அப்போ நாம அந்த செயலை செய்யறோம், அது வந்து பார்த்தீங்கன்னா முக்குணங்கள் சம்பந்தப்பட்ட செயல். அதே வந்து சாத்வீகமா செயல்படுறது வந்து பாத்தீங்கன்னா சுத்த சத்துவத்துல செயல்படுறோம், பகவானுடைய ஹரிபக்தியோட செயல்படுறோம் இல்லைங்களா? இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்டே வந்து நமக்கு அது ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குது. சரி, இந்த ஸ்லோகத்தை பேஸ் பண்ணி நாம அது படிப்போம். ஓகேங்களா? இப்போ இந்த 4 விதமான செயல்பாடு. முதல்ல துறவு. இப்ப நாமெல்லாம் துறவு போறோம் அப்படின்னா எப்படி நம்ம துறவு எடுக்க முடியும்? துறவரி சன்னியாசி போறவங்க பாத்தீங்கன்னா என்ன பண்ணுவாங்க? முதல்ல அப்பா அம்மாவை, அண்ணன் தம்பி சகோதரர்கள்லாம் விட்டுவாங்க. விட்டுட்டு சமுதாயத்தை விட்டுட்டு எங்கேயாவது ஒரு நதிக்கரையிலையோ இல்ல ஏதோ ஒரு காட்டுலயோ எங்கேயோ ஒரு புனிதமான இடத்துல போய் உட்காந்துக்கிட்டு ஹரிபக்தியோட பகவான் நாமத்தை சொல்லிட்டு இருப்பாங்க. அவ்வளவுதான். அது அவங்க சன்னியாசி எடுத்துன்னு போயிடுறாங்க. அது ஒரு துறவு, அது முத்தி கிடைக்கும். ஆனா இப்ப நாமெல்லாம் வந்து ஒரு கிரகஸ்தன், நம்மளாம் குடும்பம் இருக்கு, நமக்கு சமுதாயம் இருக்கு இல்லைங்களா? நாம துறவரம் போக முடியுமா? நினைச்சு பாருங்க. கண்டிப்பா போக முடியும். கண்டிப்பா போக முடியும். எப்படி போக முடியும் அப்படின்றதுதான் இப்ப இந்த 4ஆ பிரிச்சிருக்கும். உண்மையான துறவு என்ன, கற்பனை என்ன, உண்மை பொய்யும் பற்றின்மை வளர்த்துக் கொள்ளும் உண்மையான வழி. அதுக்காக நம்மளால போக முடியும்னா குடும்பத்தை விட்டு போறது இல்ல, சமுதாயத்தை விட்டு போறது இல்ல,
நம்ம மனைவி மக்களையும் விட்டுட்டு போறது அது துறவு கிடையாது. அது துறவே கிடையாது. அது ரொம்ப மகா பாவம். அது மாதிரி செயல்படக்கூடாது இல்லைங்களா? அதை பத்தி நம்ம விரிவா இந்த 4 இதுவும் பார்க்கலாம் எப்படின்றது. துறவு என்றால் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, நம்ம எல்லாம் நினைக்கிறோம், இதை இப்ப சொன்னோம் பாத்தீங்களா, இந்த சன்னியாசி காட்டுல போய் உட்காந்துக்கிறது, நதிக்கரை உட்காந்துக்கணும். ஆனா அதே கிரகஸ்தர் இருக்கான் பாத்தீங்களா, குடும்பத்தோட இருந்துகிட்டு நல்லா சம்பாதிச்சுக்கிட்டு வீட்டையும் நல்லா பார்த்துக்கிட்டு சமுதாயத்துல மேன்மை அடைந்து பார்ப்பாங்க. ஆனா எப்படி இருப்பான்னு பாத்தீங்கன்னா, பற்றற்ற தன்மையா இருப்பாங்க. நமக்கு ஒரு 1000 ரூபாய் கிடைச்சதா, இன்னைக்கு வருமானம் நமக்கு வந்து பாத்தீங்கன்னா மாசத்துக்கு ஒரு 30,000 சம்பாரிச்சோமா, அது போதும். இது போதும். இந்த சம்பாத்தியத்தை வச்சுக்கிட்டு நம்ம குடும்பத்தை கொண்டு போக முடியும். அப்படி சிக்கனமா இருந்து செயல்படுவாங்க. சில பேர் 1 லட்சம் வந்தாலும் பத்தாது. சில பேருக்கு 20 லட்ச ரூபாய் சம்பாதிச்சா கூட மாசம் பார்த்தா பத்தாது. ஏதாவது ஒரு விடும். அது அந்த குணத்துக்கு தகுந்த மாதிரி போவாங்க இல்லைங்களா? அப்போ நாம எவ்வளவுக்கு எவ்வளவு சிக்கனமா இருந்து குடும்பத்தை பற்றற்ற தன்மையா நம்ம செயல்படுறோம் பாத்தீங்களா, அதுதான் உண்மையான துறவு. துறவுன்னா அதுதான் உண்மையான துறவு. அவன் தான் கர்ம யோகி ஆக முடியும். பணம் தேவை பணம் தேவை பணம் தேவைன்னு சொல்லிட்டு சம்பாரிச்சுக்கிட்டே ஓடிக்கிட்டே இருக்காங்கன்னா அவன் மூடன். அனிமல் வாழ்க்கை தான் வரும் அவனுக்கு. பணம் சம்பாதிக்கணும் ஆசைப்பட்டுட்டே இருக்கிறவங்க அது மூடான்னு சொல்லுது வேதம். அது உண்மையான துறவு அல்ல. அந்த மாதிரி துறவுன்னா கண்டிப்பா அவனுக்கு வந்து பிரச்சனை தான். அது துறவுனா என்ன? நாம கிரகஸ்தனா இருந்தா கூட சரி, பற்றற்ற தன்மையா இருந்துட்டு நம்ம செயல்படுறோம் பாத்தீங்களா, இதுதான் உண்மையான துறவு இல்லைங்களா? அப்போ உண்மையான துறவுக்கு இன்னொரு ஒரு விளக்கம் பாருங்க. உடைமை உணர்வில் இருந்து விடுபட்டு இருத்தல். உண்மையான துறவுனா இதுதான். என்னுடைய மனைவி இவங்க, என்னுடைய கணவன் இவங்க, என்னுடைய பிள்ளைகள், இது என்னுடைய வீடு, இது என்னுடைய கார், இது பங்களா, இப்படி நினைப்போம். அதுல இருந்து விடுபட்ட தன்மையா இருக்கும். அதுதான் பற்றற்ற தன்மை. அதுக்காக இவங்க மனைவி இல்லைன்னு ஆயிடாது, இது கணவன் இல்லைன்னு ஆயிடாது, இவங்க பிள்ளைகள்லாம் ஆயிடாது. அதிகமான மோகப்பட்டு இருக்க கூடாது. அதை பத்தியும் கொடுக்க போறார் பகவான். அன்புனா என்னன்னு கொடுக்க போறார். அன்புனா என்ன தெரியுங்களா? முதல்ல நமக்கு எல்லாருக்கும் தெரியும் அன்புனா என்ன சொல்லுவோம். டப்பு நாம ரொம்ப அதிகமா சொல்றது என்னன்னா, அந்த அவங்க மேல ரொம்ப பாசமா இருக்கணும், அவங்களுக்கு தேவையானதெல்லாம் செஞ்சு கொடுக்கணும், இதுதான் அப்படி சொல்லுவோம். ஆக்சுவலா அது கிடையாது. அன்புனாவே நம்மளுடைய தர்மம். நம்ம மனைவிக்கு அன்பு கொடுக்கறோம்னு வச்சுங்களேன், நம்முடைய அந்த மனைவிக்கு என்னெல்லாம் நாம செய்யணும், வேதம் என்ன சொல்லுதோ அதை கரெக்டா செய்யணும். அவங்களை துன்புறுத்தக்கூடாது. அவங்களுக்கு கேட்கறதுக்கு முன்னாடி என்ன செய்யணும்ன்றது வேதம் சொல்லுது. அதுவும் வேதத்துல போட்டுட்டு காமிச்சிருக்கு. அப்போ மனைவி மேல, ஒரு கணவன் மேல, பிள்ளைகள் மேல நம்ம அதிகமான பற்று இருக்கும் போது பாத்தீங்கன்னா அது மோகமா போயிடும். மோகமா போயிடுச்சுன்னா அன்பு இருக்காதுங்க. அன்பு இருக்காது. எதிர்பார்ப்பு ஆயிடும். நான் இன்னைக்கு உனக்கு வந்து 10,000 ரூபாய் நான் பணம் கொடுக்குறேன், குடும்பத்துக்காக கொடுக்குறேன், எனக்கு உழைச்சி போடு, எனக்கு சம்பாரிச்சு, எனக்கு சமையல் பண்ணி கொடு, என் துணிமணியை துவைச்சு கொடுன்னு அந்த இது வந்துடும். மோகம் வந்துடும், காமம் வந்துடும். அப்போ அந்த பற்றற்ற தன்மையா இருக்கணும்ன்றார் பகவான். அந்த உடைமை உணர்வு வந்து விடுபட்டு இருக்கணும்ன்றார். அதே மாதிரி இந்த அனுபவிக்கும் இயற்கை பார்த்தீங்களா, இந்த முக்குணங்கள், சத்துவகுணம், ரசோகுணம், தமோகுணம், நல்ல குணம், கெட்ட குணம், மோசமான குணம். இந்த மோசமான இந்த 3 குணத்திலையும் இல்லாம இருக்கணும், நல்ல குணத்துல இருக்கக்கூடாதுன்றார் பகவான். ஏன்னா அது சொல்லுவார். சத்துவ குணத்தை பத்தி சொல்ல வரோம். இப்ப நம்ம இனி வர படிக்கலாம். நல்ல குணம் சொல்லும் போது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி திலகம் விட்டுப்பாங்க, கண்டி மாலை போடுவாங்க, சிகா விட்டுப்பாங்க, நல்லா கிளீனா இருப்பாங்க, ஒரு பிராமண குவாலிட்டியில இருப்பாங்க. இந்த கோலம் இப்படிதான் இருக்குமே தவிர, ஆனா உள்ளுக்குள்ள நிறைய பிரச்சனை இருக்கும், தெரியாது. இவங்கதான் மித்தியாசாரான்னு சொல்றது, போலி மனிதர்கள். அவங்க என்னைக்குமே தொல்லை. அது ஏன் அந்த மாதிரி இருக்காங்கன்னா, இந்த இயற்கையை அனுபவிக்கிறாங்க. இயற்கையை அனுபவிக்கிறதுனால அதிகமா அனுபவிக்க என்ன போடுவாங்கன்னா, இந்த மாதிரி மித்தியாசார அமர ஆயிடுவாங்க. இப்ப இந்த ரெண்டுமே நம்ம இம்பார்ட்டன்ட். உண்மையான துறவு என்னன்னு பாத்தீங்கன்னா, உரிமை உணர்வுல இருந்து விடுபட்டு இருக்கணும், அனுபவிக்கும் இயற்கையில இருந்து விடுபட்டு இருக்கணும். அதே மாதிரி ஆனா செயல்களை நிறுத்துவதல்ல. நம்ம செயலை நிறுத்தக்கூடாது, நம்ம செயலை செஞ்சுட்டு தான் இருக்கணும். அப்படின்னு என்ன அர்த்தம்? நம்ம மனைவிக்கு நம்ம கடமையை செய்யணும், கணவனுக்கு
நம்ம என்ன கடமை செய்யணுமோ அந்த கடமையை செய்யணும், பிள்ளைகளுக்கு என்ன செய்யணுமோ அந்த கடமையை செய்யணும். இதுதான் பகவானுக்கு செய்யற கடமை, இதுதான் நம்மளுடைய தர்மம், இதுதான் உண்மையான அன்பு. சரிங்களா? இதை பத்தி இன்னும் விளக்கமா படிப்போம் நீ வரதுல. இப்ப பார்த்ததுல இரண்டாவது 4 விதமா படிச்சோம் துறவை பத்தி. இரண்டாவது கற்பனை. கற்பனைன்னு பாத்தீங்கன்னா ஆன்மீக வாழ்க்கை என்றால் குடும்பத்தை விட்டு செல்வது அல்ல, முக்கியமா தெரிஞ்சுக்கணும். இப்ப இந்த இடத்துல வர்ணாச தர்மத்தை பத்தி பார்ப்போம். நேற்றையே நம்ம படிக்கணும், அதை இன்னைக்கு அதை படிக்கணும். இப்பயே ஆரம்பிச்சிடலாம். வர்ணாச தர்மம்னா நிறைய பேருக்கு என்ன தெரியுதுன்னு பாத்தீங்கன்னா பிராமணன், சத்திரியன், வைசியன், சூத்திரன், இதுதான் வர்ணம் அப்படின்றாங்க, நினைக்கிறாங்க. கரெக்ட் தான், இல்லைன்னு சொல்லல. ஒரு பிராமணுக்கு என்ன கடமை அப்படின்னு பாத்தீங்கன்னா அவனுக்கு கடமை இருக்கு, கட்டுப்பாடு இருக்கு. ஒரு பிராமணோட கடமை என்னன்னா 25 வயசு வரைக்கும் அவர் பிரம்மச்சரிய விரதம் இருக்கணும், இல்லைங்களா? அவருடைய செயலை தான் 25 வயசு வரைக்கும் பிரம்மச்சரியம் இருக்கணும். 26ல இருந்து 50 வரைக்குமாவது கிரகஸ்தனா இருக்கலாம், இல்லாமும் போகலாம். அது அவருடைய கர்மா. 51ல இருந்து 75 வரைக்கும் வனப்பிரச வாழ்க்கை வாழ்ந்தே ஆகணும். 76ல இருந்து இறக்கும் தருவாய் வரைக்கும் அவர் சன்னியாசி எடுத்துக்கணும். இது அவருடைய கட்டுப்பாடு, கடமையில கட்டுப்பாடு. இந்த 4 விதமான செயல்பாடு ஒரு பிராமணருக்கு இருக்கு. அதே சத்திரியனுக்கு பாத்தீங்கன்னா 3 விதமான கட்டுப்பாடுகள் மட்டும்தான் இருக்கு அவருக்கு. 3 விதமான கட்டுப்பாடுகள் என்னன்னு பாத்தீங்கன்னா, பிரம்மச்சரிய விரதம் இருக்கணும் அவசியம் இல்லை, அது இருக்கணும் அவசியம் இல்லை. அவரு பருவம் அடைஞ்ச பிறகு திருமணம் பண்ணிக்கலாம், ஒரு கிரகஸ்தனை எடுத்துக்கலாம். ஆனா 50 வயசு வரைக்கும் தான் அவர் கிரகஸ்தன். அதுக்கப்புறம் அவர் கண்டிப்பா துறவரம் போய் ஆகணும். அதுக்கப்புறமா 75 பிறகு கண்டிப்பா அவர் சன்னியாசி எடுத்து ஆகணும். இது அவருடைய கட்டுப்பாடு. அதே மாதிரி வைசியனுக்கும் அதேதான். சூத்திரனுக்கு என்ன கட்டுப்பாடு, 3 கட்டுப்பாடு இருக்கோ அதே கட்டுப்பாடு தான் வைசியனுக்கும். ஆனா சூத்திரனுக்கு ஒரே ஒரு கட்டுப்பாடு தான். அவர் என்னன்னா பிரம்மச்சாரி விரதம் இருக்க தேவையில்லை, சன்னியாசியா போகணும் அவசியம் இல்லை, வனப்பிரச வாழ்க்கை வாழணும் அவசியம் இல்லை, வெறும் கரகசனா இருக்கணும், குழந்தைகளை பெற்றுக்கணும், குழந்தைய நல்வழியில வளர்க்கணும். அதுதான் அவருடைய செயல், அவருடைய கட்டுப்பாடு அதுதான். இப்போ பார்த்துட்டோம் இல்லைங்களா? 4 வர்ணம் பார்த்தோம், 4 கட்டுப்பாடு பார்த்தோம், 4 கடமையை பார்க்கணுமே. இப்போ பிராமணுக்கு என்ன கடமை அப்படின்னு பாத்தீங்கன்னா சதா நேரம் பகவானுக்கு தொண்டு பண்றதுதான். சதா நேரம் பகவானுக்கு தொண்டு பண்றது, சதா நேரமும் பிள்ளைகளுக்கு, அவர் பிள்ளைகள் மாத்திரம் இல்ல, சூத்திரம் பிள்ளைகளுக்கும், வைசியம் பிள்ளைகளுக்கும், சத்திரியம் பிள்ளைகளுக்கும், அவன் குழந்தைகளுக்கும் ஞானத்தை கொடுக்கணும், வேதத்தை கத்துக் கொடுக்கணும். இதுதான் ஒரு பிராமணோட கடமை, இல்லைங்களா? இது அவருடைய கடமை. சத்திரோட கடமைன்னு பாத்தீங்கன்னா ஒரு நாட்டுக்கு பாத்தீங்கன்னா ஒரு சக்கரவர்த்தியா இருந்து அவர் கொடைவெல்லாம் இருக்கணும், மக்களுக்கு எல்லாம் தொண்டு பண்ணணும், சுகாதாரம், நல்ல சுகாதாரம் கொடுக்கணும், நல்ல கல்வியல் கொடுக்கணும், நல்ல அதாவது எல்லா விதமான செயல், ரோடு போட்டு தரணும், எல்லா விதமான நீர் வசதி பண்ணிக்கணும். இது அவருடைய செயல், அது அவருடைய கடமை. அது அதே வைசியனுக்கு பாத்தீங்கன்னா பசுமாடை பராமரிக்கணும், விவசாயம் பார்க்கணும், வியாபாரம் பார்க்கணும், அது அவருடைய கடமை. சூத்திரனுக்கு என்ன கடமைன்னு பாத்தீங்கன்னா அவர் எல்லா இடத்துலயும் வேலை செய்யறவர், எல்லா இடத்துலயும் வேலை செய்வார், ஒரு சூத்திரனோட கடமை. இப்ப நம்ம புரிஞ்சுக்கிட்டோமா? இப்ப நாமும் பிறப்பால் பிராமணன், பிறப்பால் சத்திரன், பிறப்பால் வைசியன், பிறப்பால் சூத்திரன், அதை சொல்லாம கண்டிப்பா சொல்லக்கூடாது. அது என்னன்னா அது நாம செஞ்ச தர்மம், நாம செஞ்ச புண்ணியம். அதனால நாம ஒரு பிராமண குலத்துல பிறந்தோம், ஒரு சத்திரியன் குலத்துல பிறந்தோம், ஒரு வைசியன் குலத்துல பிறந்தோம், ஒரு சூத்திரன் குலத்துல பிறந்தோம். அதை நாம யாரையும் பிறப்பால நாம பார்க்கவே கூடாது. அவன் என்ன செய்யறான் அதுதான் இம்பார்ட்டன்ட். அந்த ஆத்மா என்ன செய்யுதோ அதுதான் வர்ணம். பிறப்பால் வந்தது அது கர்மா. ஆனா நீ என்ன செய்யணுமோ அதுதான் வர்ணம். ஒரு பிராமண குலத்துல பிறந்துட்டு ஒரு ஆபீஸ்ல போய் கிளர்க்கா வேலை பார்த்தா என்ன அர்த்தம்? அது சூத்திர வேலை பாக்குறீங்க. அப்ப எப்படி நீ பிராமணன் ஆக முடியும்? ஆக முடியாது, இல்லைங்களா? நீ ஒரு பிராமணனா பிறந்துட்டு ஒரு அமைச்சரா இருக்கேன், ஒரு கலெக்டரா இருக்கேன், ஒரு சப் கலெக்டரா இருக்கேன், ஒரு தாசில்தாரா இருக்கேன்னா அது என்ன அர்த்தம்? சத்திரியன்.
அப்ப நீ பிராமணன் கிடையாது. பிறப்பால் தான் பிராமணன். உன் செயலால நீ சத்திரியன். ஒரு வியாபாரம் பார்க்கிற, ஒரு பிசினஸ் பண்றாரு அப்படின்னா அவர் என்னவா இருக்காரு? ஒரு வைசியனா இருக்கிறார் இல்லைங்களா? இதெல்லாம் 18ஆம் அத்தியாயத்துல ரொம்ப அழகா படிப்போம். 17, 18ல பகவான் கொடுக்க போறார். அப்போ பிறப்பால் பிறந்தது நம்முடைய கர்மா. நம்ம கர்மத்துக்கு தகுந்த மாதிரி நமக்கு வர்ணம் கிடைக்குது. அந்த வர்ணத்துக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்படுறோம் இல்லைங்களா? ஆனா இதுல ஒரு வித்தியாசம் என்னன்னு பாத்தீங்கன்னா, வித்தியாசம் இல்ல, ரொம்ப ரொம்ப புரிஞ்சுக்க வேண்டிய விஷயம். இந்த 4 வர்ணமே பகவானுக்கு பக்தி கொடுக்கலாம். 4 பேருமே பிராமணன் குவாலிட்டில வர முடியும், 4 பேருமே சத்திரியன் குவாலிட்டில வர முடியும், 4 பேருமே சூத்திரன் குவாலிட்டி வர முடியும், 4 பேருமே வைசியன் குவாலிட்டி வர முடியும். அப்ப யார் பிராமணன், யார் சத்திரியன், யார் சூத்திரன், யார் வைசியன்னா அவனுடைய செயலால வச்சுதான், அவன் கர்மத்தை வச்சுதான் அவனுக்கு அந்த வர்ணமே அமையுது. இப்ப நான் உண்மையை சொல்ல போனா நான் சத்திரியன் தான். நான் பாளையத்தான், கோவில்பட்டி தான் எங்க வீடு, ஊரு. ஆனா பாத்தீங்கன்னா நான் இப்ப வந்து சத்திரியன் தான் பிறப்பால். ஆனா இன்னைக்கு என்ன இருக்கேன்? எல்லா விதமான பிராமண குவாலிட்டில இருக்கேன். உபநேசம் பண்றேன், எல்லாமே செஞ்சுட்டு இருக்கோம் இல்லைங்களா? இது நம்மளுடைய கர்மா. கர்மத்துக்கு தகுந்த மாதிரி நாம் வந்து சந்தியாவந்தனம் பண்றோம், எல்லா விதமும் செஞ்சுட்டு இருக்கோம். ஒரு பிராமண கோட்டை வந்திருக்கோம். இது மாதிரி எல்லாரும் ஆக முடியும். எல்லாரும் பகவானுக்கு முழு நேரம் பக்தி கொடுக்கிறவங்க எல்லாருமே பிராமணா. நாட்டு மக்களுக்கு, சமுதாயத்துக்கு தொண்டு செய்யறவன் எல்லாமே சத்திரியன் இல்லைங்களா? எல்லாருமே ஒண்ணு போல இருக்கணும். ஆன்மீகம்னா அதுதான் ஆன்மீகம். அதுதான் உண்மையான ஆன்மீகம். மனைவிக்கு செய்யற கடமை பகவானுக்கு செய்யற கடமை, கணவனுக்கு செய்யற கடமை பகவானுக்கு செய்யற கடமை. அவனுடைய கடமை என்ன, அந்த கடமையை கரெக்டா செய்யணும் இல்லைங்களா? அதுதான் உண்மையான ஆன்மீகம். ஆனா குடும்பத்தை விட்டு போற நினைக்கிறது பாத்தீங்களா, அது ஆன்மீகமே கிடையாது, அது பொய். ஏதாவது பிரச்சனைக்கு பயந்துட்டு ஓடுறது, ஏதாவது குழப்பம் வந்துச்சுன்னா ஓடிடுறது, நான் அங்க போடி போடுறேன் அப்படின்னு ஓடி போயிடுறது. அது வந்து என்னைக்குமே அது ஆன்மீகத்துக்கு தொல்லைதான். அது அந்த மாதிரி ஆத்மாக்கள் ஆன்மீகத்துக்கே தொல்லைதான். குடும்பத்தோட இருந்து பகவானுக்கு தொண்டு பண்றான் பாருங்க, அதுதான் உண்மையான துறவு. முழு நேரம் தொண்டு பண்றான். எப்படி முழு நேரம் தொண்டு பண்ண முடியும்? எல்லாம் கேள்விப்போங்க. என்னங்க 24 மணி நேரம் எப்படிங்க பகவான் நாமத்தை சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாங்க. மாதாஜி கேட்டு பாருங்களேன். எல்லா மாதாஜியும், உங்க கணவர், உங்க மனைவிட்ட கேட்டு பாருங்க, உங்க தாய் கிட்ட பத்துவாங்க, உங்க மகள் கிட்ட கேட்டு பாருங்க. ஒரு தாய் வந்து கர்ப்பம் அடைஞ்சிட்டாங்கன்னு வச்சுங்களேன். ஒரு கர்ப்பம் அடைஞ்சிட்டாங்கன்னா தன்னுடைய வயிற்றுக்குள்ளார ஒரு குழந்தை உண்டாயிடுச்சுன்னா அந்த தாய் என்ன பண்ணும்? சதா நேரமே அந்த குழந்தைய நினைச்சுட்டு இருக்கும். அந்த குழந்தைய நினைச்சுட்டு இருப்பாங்க. அது எப்படி வளருது, என்ன வளர்ச்சியில இருக்கு, என்ன மாதிரி செயல்படுது, நம்ம சாப்பிடுற அந்த குழந்தைக்கு உள்ள போகுமா, சாப்பிடுமா, எப்படி ஓட்டம் எப்படி இருக்கு, நடமாட்டம் இருக்கா, இப்படி அந்த சிந்தனையே இருக்கும். ஒரு தாய் வந்து பாத்தீங்கன்னா அந்த பிறக்கிற வரைக்கும், அந்த குழந்தை பிறக்கிற வரைக்குமே அந்த அதே சிந்தனை இருப்பாங்க. அப்போ ஒரு தாயால நினைக்கும் போது எல்லா ஆத்மாவிலும் நினைக்க முடியும். ஆனா நம்ம நினைக்கிறது கிடையாது. பகவான் என்ன சதா நேரம் நினைக்கலாம். எழுந்தாலும், உட்கார்ந்தாலும், நின்னாலும், ஓடினாலும் ஹரிபக்தி தான். கிருஷ்ணா, நாராயணா, கோபாலா, மாதவா, கேசவா, பகவானாமத்தை சொல்லிட்டே இருக்கலாம் சதா நேரம். கணவனை கூப்பிடலாம், நாராயணா இங்க வந்து உட்காருவா, கிருஷ்ணா இங்க வந்து உட்காருவான்லாம். அதே மனைவிய கனகவல்லி வா உட்காருவா, லட்சுமி வா. ஆனா அவங்க வேற நாமம் இருக்கும். நீங்க ஒரு நாமம் வச்சிருங்க, பகவான் நாமத்தை, தாயார் நாமத்தை வச்சு கூப்பிடலாம். கூப்பிடும் போது பாத்தீங்கன்னா ஹரிபக்தி இருக்கும் இல்லைங்களா? அப்ப ஆன்மீக வாழ்க்கை என்றால் குடும்பத்தை விட்டு செல்வதில்லை, குடும்பத்தோட இருந்து பக்தி உழுகுறோம் பாத்தீங்களா, அதுதான் உண்மையான தரம். அவன் தான் உண்மையான கர்ம யோகி இல்லைங்களா? அப்ப இதனால வாழ்க்கைக்கான என்ன படும்? நேர்மையான கடமை மிக்க கிரகஸ்தர், அதாவது ஒரு குடும்பஸ்தன், ஒரு குடும்ப தலைவன், பற்றுதல் கொண்ட சன்னியாசியை விட மேன்மையானவர். ஒரு குடும்பத்துல இருந்துட்டு மனைவியை காப்பாத்திட்டு, குழந்தைகளை காப்பாத்திட்டு, சமுதாயத்துல மேன்மை அடையலாம் பாத்தீங்களா? பக்தி பரவசத்தோட இருக்கான் பாரு பகவான். எனி நேரம் பகவானுக்கு பக்தி கொடுத்துருக்கான் பாருங்க. அவ உண்மையான சன்னியாசியை விட மேன்மையானவர். அவர் தான் கர்ம யோகி. நம்மளால வர முடியும். நாம முயற்சி எடுக்கிறது கிடையாது இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப ஆன்மீக முன்னேற்றம் எண்ணங்கள் தூய்மையில் தான் இருக்கிறது. நான் கோயிலுக்கு போறேன், கோவில்ல போறேன், எங்க ஜோசியர் இப்படி சொல்லிட்டார், எங்க பாட்டனார் இப்படி சொல்லியிருக்காரு, ஒரு விளக்கு எடுத்து ஏத்துனா போதும், ஒரு எலுமிச்சப்பழத்தை 2ஆ கட் பண்ணு, 2ஆ பிரிச்சு அதுல எல்லாம் போட்டு சாரெல்லாம் பிழிஞ்சு எடுத்துட்டு அதுல நெய்யை ஊத்தி ஒரு விளக்க போட்டு எரிய வச்சுட்டு வா, உனக்கு எல்லா பாவம் போயிடும். இதெல்லாம் என்னது?
இதெல்லாம் எந்த சாஸ்திரமே சொல்லப்படல, எந்த சாஸ்திரமே சொல்லப்படல. விளக்கேத்தனா சாஸ்திரம் வந்து அந்த இது உங்க பாவம் போயிடும் கிடையாது. பகவானுக்கு உண்மையான தொண்டு பண்ணணும். கோவிலுக்கு போனா பகவானுக்கு தொண்டு பண்ணணும். பகவான் இப்படி இருக்காரு, எவ்வளவு அழகா இருக்காரு சிலை, எவ்வளவு அற்புதமா இருக்கு விக்கிரகம். அந்த விக்கிரகத்துக்கு இந்த இந்த ட்ரெஸ் தச்சு கொடுத்தா நல்லா இருக்கும் இல்லையா, இந்த மலர் மாலை போட்டு கொடுத்தா நல்லா இருக்கும் இல்லையா, இந்த இடத்துல லைட்டு போட்டா நல்லா இருக்கும் இல்லையா, இங்க சுத்தப்பட்டா நல்லா இருக்கும் இல்லையா. இதுதான் பகவானுக்கு செய்யற தொண்டு. அதை விட்டுட்டு நம்ம வேற ஏதோ செஞ்சுட்டு இருக்கோம். கோயில்ல போய் கோடை போட்டுன்னு இருக்கோம், செவத்துல போயிட்டு கிரிக்கின்னு இருக்கோம், குட்டி குட்டியா வழக்கு எங்க பார்த்தாலும் ஏத்தின்னு இருக்கோம், கோவில்ல கச்சா முச்சான்னு பண்ணிட்டு இருக்கோம் கோவில். அதெல்லாம் ஆன்மீகமே இல்லை, அதெல்லாம் மூட நம்பிக்கை. எந்த சாஸ்திரமே சொல்லல வழக்கு கோவில் வந்து வழக்கு எதுவும் சொல்லவே இல்லை. கோவில்ல ஒரே ஒரு வழக்கு இருக்கணும், எங்க தெரியுங்களா, மூலஸ்தானத்துல இருக்கிற வழக்கு மட்டும்தான் இருக்கணும், வேற எங்கேயுமே வழக்கு இருக்கக்கூடாது. நம்ம கோவில்ல பாருங்க, எல்லா கோவிலும் நான் அசிங்கம் பண்ணி கோவில் ஆச்சாரி சொல்லி சொல்லி கேட்பாரு. கடைசியில வந்து ஒரு டேபிளே போட்டு விட்டார், போட்டு வழக்கு ஏற்றி போங்க அப்படின்னு விட்டார். சொன்னாலும் கேட்க மாட்டேன்றாங்க, விட்டார். அது ஆன்மீகமே இல்லை, அது மோக பக்தி. சாஸ்திரம் என்ன சொல்லுது, சம்பிரதாயம் என்ன சொல்லுது, அதுதான் நம்ம ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா. அப்ப ஆன்மீக முன்னேற்றம் எண்ணங்களின் தூய்மையில் தான் இருக்கிறது. பொய்யான ஆன்மீகம் சமுதாயத்திற்கு என்னைக்குமே தொல்லை, அது சமுதாயத்துக்கு என்னைக்குமே தொல்லை. அப்ப உண்மை எது பொய் எதுன்னு தெரிஞ்சுக்கணும்னா வேதங்களை படிக்கணும், ஆச்சாரிகள் சொல்படி கேட்கணும், சாஸ்திரங்களை ஃபாலோ பண்ணணும். இது சொல்லப்பட்டதா, இந்த நாம செய்யறோமே, இந்த கோவில செய்யறோமே, ஆகன விதிப்படி கோவில் கட்டி இருக்கிறாங்க, அந்த கோவிலை செய்யலாமா செய்யக்கூடாது, சாஸ்திரம் என்ன சொல்லுது அதை பார்க்கணும் இல்லைங்களா. ஒரு தோசைக்காரன் சொல்றான்னா அவன் காசை வந்து சம்பாதிக்காம சொல்றான், நம்ம அதை பத்தி செய்யலாமா, செய்யவே கூடாது. நமக்கு என்ன, நமக்கு நம்ம செஞ்ச பாவம் போனோம்னா பகவானுக்கு ஹரிபக்தி தான், முழுமையான ஹரிபக்தி பகவானுக்கு கொடுத்தா போதும், பாவம் போயிட்டே இருக்கும். பகவான் மேல நம்பிக்கை வைக்கணும் இல்லைங்களா. இதை பத்தி இன்னும் விரிவா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. 9வது பதம் மாதாஜி. हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. यज्ञादात् कर्मणोऽन्यत्र लोकोऽयं कर्म बन्धन तदर्थं कर्म कौन्तेय मुक्त संकः समाचर। हरे कृष्णा। ஹரே கிருஷ்ணா. விஷ்ணுவுக்கு அர்ப்பணம் அதாவது அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும். மற்ற செயல் எதையுமே பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை. எனவே குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைகளை அவரது திருப்திக்காக செய், இவ்விதமே நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வாய் என்றார். ஒரு அழகா சொல்றாரு. பகவானுக்கு அர்ப்பணமாக செய்யப்படும் செயல் மட்டுமே செய்யணும். இதை செய்யக்கூடாதுன்னா அது அகர்மா, இது விகர்மா. விகர்ம காரியம் செய்யக்கூடாது. அப்ப விகர்மன்னா என்ன, அகர்மானா என்ன, செய்யக்கூடிய செயல் என்ன, செய்யக்கூடாத செயல் என்ன, அது எப்படி தெரிஞ்சுப்பீங்க நீங்க? ஆச்சாரியர்கிட்ட கேட்கணும், வேதங்களை படிக்கணும், உபநேசங்களை புரிஞ்சுக்கணும், புரிஞ்சு நம்ம செயல்படணும். நம்ம இஷ்டத்துக்கு செயல்படாது. நம்ம இஷ்டத்துக்கு செயல்பட்டோம்னா பௌதீகம், அது பௌதீகம். ஆன்மீகம்னா பகவானுக்கு என்ன செய்யணும். இப்ப பகவானுக்கு எழுந்த உடனே நெய்வேத்தியம் பண்ணணும், அவருக்கு மங்களார்த்தி பண்ணணும், அவருக்கு பணிவிடை பண்ணணும். நம்ம வீட்டிலே கோயிலாக்க முடியும். கோவிலுக்கு போய் கோயிலாக்கணும் அவசியமே இல்லை, நம்ம வீடே கோயிலாக்க முடியும் இல்லைங்களா. அதுதான் உண்மையா, நமக்குள்ள இருக்கிற பரமாத்மா. நீங்க கோயில போய் குட்டிக்காரணம் போடுறது, அங்க போய் என்னோ பண்றது, இதெல்லாம் பண்ண அவசியமே இல்லை. நமக்குள்ள இருக்கிற பரமாத்மா நம்ம கோவில், இது நம்ம வீடே கோவில் தான், நம்ம உடம்பே கோவில் தான். உள்ளுக்குள்ள பரமாத்மா இருக்காரு. ஒழுக்கத்தோட இருந்தாவே போதும், ஹரிபக்தியோட இருந்தாவே போதும். இது கோவிலுக்கு போய் அவசியமே இல்லை. அவரே சொல்றாரு, ஏன் என்ன பார்க்க வர, என்ன பார்க்க வரன தொண்டு செய்வை, இங்க வந்து புலம்பாதேன்றார். ஆனா நம்ம என்ன பண்றோம், நேரம் போய் அங்கதான் போய் புலம்புறோம், எனக்கு இது பண்ணிக்கொடு, அதை பண்ணிக்கொடு, இதை பண்ணிக்கொடுன்னு. நமக்குள்ளவே இருக்கிறார் பரமாத்மா. அவரு தெரியும் பிள்ளை எப்படி இருக்கணும்ன்றது, ஒரு தாய் தந்தைக்கு தெரியாதா இல்லைங்களா. அவரு நம்மளதான் நம்ம அவருதான் நமக்கு ஆதி அந்தமா இருக்கிறார். அவருக்கு தெரியும் உனக்கு என்ன செய்யணும் என்ன செய்யக்கூடாதுன்றது. அதே மாதிரி நீ என்ன பண்ணணும் நீ என்ன பண்ணக்கூடாது நீங்க தீர்மானிக்கணும் இல்லைங்களா. அதுதான் இங்க சொல்லப்படுறாரு. அர்ப்பணமாக செய்யப்படும் செயல்கள் மட்டுமே நிறைவேற்றப்பட வேண்டும்ன்றார். மற்ற செயல்கள் இந்த பௌதிக உலகத்தோடு பந்தப்படுத்துபவை என்றார். செய்யக்கூடாத செயலை செஞ்சீங்கன்னா பந்தப்படும், அது பாவத்தை உண்டு பண்ணும் இல்லைங்களா. அதான் சொல்ல, குந்தியின் மகனே, உனக்கு விதிக்கப்பட்ட கடமை, உனக்கு விதிக்கப்பட்ட கடமைன்னா என்னது ஆக்சுவலா பாத்தீங்கன்னா, நம்ம சத்திரனா சூத்திரனா வைசியனா பிராமணான்னு சொல்றது பிறப்பால் இல்லை. நமக்கு என்ன கடமை இருக்கு, நாம என்ன நம்ம செயல் பண்றோம், அந்த செயல் தான் நம்முடைய கடமை.
இல்லப்பா நான் திருமணம் பண்ணிக்கிட்டேன், பேஸ் சூப்பர். என் மனைவியை காப்பாற்றணும், என் பிள்ளையை காப்பாற்றணும், சரி ஓகே, அது உன்னுடைய கடமை. என்ன தொழில் பார்க்குற, என்ன அது தொழில் என்ன செயல் செய்யறீங்க, முக்கியமான என்ன செயல் செய்யறீங்க அப்படின்னு பாத்தீங்கன்னா, நான் ஒரு ஒரு ஆபீஸ்ல வேலை பார்க்கறேன். அப்ப நீ வந்து ஒரு சூத்திரனா இருக்கிற. அப்ப சூத்திரனா தான் எப்படி இருக்கணும்? உன் பிள்ளைய வேத பாடசாலையில் சேர்க்கணும். சூத்திரம் பிள்ளைய கூட வேத பாடசாலை சேர்க்கணும், வேதத்தை படிக்க வைக்கணும். அப்பதான் அந்த குழந்தை சமுதாயத்துக்கு தொண்டு பண்ணும், குடும்பத்தையும் மேன்மைப்படுத்தும், சமுதாயத்தை மேன்மைப்படுத்தும், இல்லைங்களா? ஒரு சத்திரோட குழந்தையும் வேதத்தை படிக்க வைக்கணும், ஒரு பிராமண குலத்துல வேதத்தை படிக்க வைக்கணும், ஒரு வைஷ்ணவோட குடும்பத்தையும் குழந்தை கூட வேதத்தை படிக்க வைக்கணும், கீதையை படிக்க வைக்கணும், இல்லைங்களா? ஸோ அப்போ நம்ம கடமை என்ன அப்படின்னு தெரியும். அப்போ அந்த கடமையை அவரு திருப்திக்காக செய்யணும், பகவான் திருப்திக்காக செய்யணும். இவ்விதமே நீ எப்பொழுதும் பந்தத்திலிருந்து விடுபட்டு வாழ்வா என்றார். இப்போ இது வந்து பாத்தீங்கன்னா அந்த முதல் பாட்டுல, அதாவது என்ன சொல்றது, பற்றின்மை வளர்க்கும் உண்மையான வழி பகவான் விஷ்ணுவுக்கு திருப்தியை உழைக்க வேண்டும். பலன்கள் பாவங்கள் இருந்து விடுதலை கிடைக்குது, ஆன்மீக உலகத்திற்கு செல்ல முடியும். இரண்டாவது அமைதி ஆனந்தம் நிறைந்த வாழ்க்கை. பற்றுமை வளர்க்கும் உண்மையான வழி என்னன்னா பகவானுக்கு தொண்டு பண்றதுதான் உண்மையான வழி, இல்லைங்களா? அப்ப நம்ம இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிட்டோம்? இந்த ஃபர்ஸ்ட் பார்ட்ல என்ன புரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா, கடமையை சமநிலைப்படுத்துதல். நம்முடைய கடமையை சமநிலைப்படுத்தணும். உடல் மனம் சார்ந்த கடமையில ஆத்மாவின் கடமைகள் என்ன, நம்ம இது படிச்சோம் இல்லைங்களா? ஆத்மாவின் கடமைகள் என்ன, உடல் மனம் சார்ந்த கடமைகள் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, உடல் வந்து உடல் பஞ்சபூதங்களான உடல் 5, இந்த சூட்சம உடலுக்கு பாத்தீங்களா, மனம் புத்தி அகங்காரம், இது 3, மொத்தமே 8. இது 8மே வந்து பாத்தீங்கன்னா அது பௌதிகம் பண்ணும், ஆன்மீகம் ஆத்மா தான் ஆன்மீகத்தை பண்ணும், இல்லைங்களா? அப்போ அந்தந்த கடமைக்கு தகுந்த மாதிரி நம்ம செயல்படணும். அதுக்காக நாம பௌதிகமான உடலை வச்சுக்கிட்டு நாம வந்து ஃபுல்லா ஆன்மீகத்திலே இருந்துட்டே இருந்தோம்னா நம்ம சம்பாதிக்கிறது சாப்பிட்றதுலாம் வேணுமே, நம்ம உடல் உழைச்சுதான் ஆகணும், இல்லையா? அது பற்றற்ற தன்மையா நம்ம செயல்படணும், சம்பாதிக்கணும். அப்போ ஒருவரது தினசரி தொழிலை பகவான் சேவைக்காக அர்ப்பணிப்பதன் மூலம்தான் இது ஒரு யாக சக்கரம் சொல்லுவாங்க. இப்ப அடுத்ததான் படிக்க போறோம். யாக சக்கரம்னா என்னன்னு பார்க்க போறோம். ஹரே கிருஷ்ணா. 13வது ஸ்லோகம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. படிங்க. ஸ்லோகம் வரல, இந்த வர 13வது பதம். இந்த படிக்கிறேன். யஜ்ஞசிஷ்டாசின சந்தோ உச்யந்தே சர்வ கில்பிஷைஹ புஞ்சதே தே த்வகம் பாபா ஏப சந்த்யாத்ம காரணாத். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இங்க என்ன சொல்லப்படுது? 13வது பதம்னா இது யாகத்தின் நிலைகள் சொல்லப்படுது, 4 விதமான செயல்பாடு. இது பார்ப்போம். யாகத்தின் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவங்களிலிருந்து விடுபடுகிறார்கள். தங்களது சுய புலன் இன்பத்திற்காக உணவை தயாரிப்பவர்கள் பாவத்தை உண்ணுகிறார்கள். நேற்று ஒரு பிரபுஜி ஒரு கொஸ்டின் கேட்டார், அதை நம்ம விளக்கம் கொடுத்தோம், இல்லைங்களா? பகவானுக்கு அர்ப்பணிக்கப்படுற பொருள், பகவானுக்கு அர்ப்பணிக்கப்படுற பொருள் எல்லாமே நமக்கு மகா பிரசாதம் தான். பகவானுக்கு அர்ப்பணம் பண்ணாத சாப்பிடுற உணவு எல்லாமே பாவத்தை உண்டு பண்றது அப்படின்னு தெரிஞ்சுக்கணும், சரிங்களா? சரி, இப்போ நம்ம கொஞ்ச நேரம் முன்னாடி பார்த்தோம், வர்ணாசி தர்மத்தை பத்தி பார்த்தோம். வர்ணாசி தர்மம்னு சொல்லும் போது பாத்தீங்கன்னா அவங்களுக்கு கடமை கட்டுப்பாடு நம்ம பார்த்தோம், இல்லைங்களா? ஒரு பிராமணுக்கு என்ன, சுத்திரனுக்கு என்ன, வைசியனுக்கு என்ன, சத்திரனுக்கு என்ன அப்படின்னு பார்த்தோம். இப்போ இந்த 4 வர்ணங்களும் ஒண்ணு போல செயல்பட்டாதான் சமுதாயம். நான் உயர்ந்தவன், நான் தாழ்ந்தவன், நான் மிடிலு இப்படின்னு நம்ம நின்னோம்னா சமுதாயம் மேன்மை அடையாது, எப்பவுமே பிரச்சனைக்குள்ளதான் வந்துட்டு இருக்கும். இப்ப கூட பாருங்க, ஒரு பிராமணன் நினைச்சாவே போதும், பிராமணன் நினைச்சாவே இவன் தீண்டத்தகாதவன், இப்படி அவன், அப்படி இவன், இப்படி இவன் சொல்லிட்டு தப்பு தப்பா சமுதாயத்துல போயிட்டு இருக்கு. அது வந்து என்னைக்குமே வந்து சமுதாயத்துக்கு என்னைக்குமே பிரச்சனை தான் அது. அப்ப யாக சக்கரம் சொன்னபோது யாகத்தின் அர்ப்பணிக்கப்பட்டு யாகம்னா என்ன தெரியுங்களா? இந்த 4 வர்ணங்களும் பிராமணன் என்ன செய்யறான், ஹரிபக்தியோட பகவானுக்கு பாராயணம் பண்ணிட்டு இருக்கான், வேதத்தை படிக்கிறான், உபநேசம் பண்ணிட்டு இருக்கான். இது அவனுடைய கடமை, அவனுடைய யாகம். அது அவன் என்ன செயல் செய்யறாரோ அதுதான் யாகம். அவருடைய கடமையை அவர் செய்யறார். அவர் என்ன பண்றார்? ஒரு சத்திரியன் சொல்றார், எப்பா மழையே வரமாட்டேங்குதுப்பா, நீ என்னப்பா, நீ ஏதாவது செய்ப்பா, என்னப்பா பண்ணலாம், வேதத்துல என்னப்பா சொல்லப்பட்டிருக்கு, செய்ப்பா அப்படின்வாங்க.
சத்தியனோட சொல்றார். அவர் என்ன பண்றாரு, உடனே என்ன பண்ணுவாரு, சரிங்க மழை பெய்யணுமா, சரி தேவர்களை இந்த தேவர்களை குளிரூட்டணும், அதுக்கு யாகம் பண்ணணும். சரி யாகம் பண்ணிடு. அப்ப எல்லாரையும் வாங்க, எல்லா வர்ணங்களையும் வாங்க, உட்காந்து யாகம் பண்ணுவாங்க. யாகம் பண்ண உடனே மழை வரப்போகுது. ஒரு சத்திரி என்ன பண்ணணும், அந்த நாட்டு மக்களுக்கு நல்வழி பண்ணணும். அது அவருடைய யாகம். இவருடைய யாகம் என்ன, இவரு பிராமண யாகம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா ஒரு வைசியர், அப்ப மழை பெஞ்சிடுச்சு, விவசாயம் செழுமையா பண்ணிட்டார். யாரு, வைசியர் செழுமையா பண்ணிட்டார். வியாபாரம் பண்றார், அந்த நெல் பயிரை வச்சு தானியங்களை வர வச்சு வியாபாரம் பண்றார். கவர்மெண்ட் கரெக்டா கப்பம் கட்டுறார், வரி கட்டுறார், அது அவருடைய வேலை. சூத்திரன் அந்த எல்லாத்துக்கும் செயல்படுறார், எல்லா வேலையும் பார்த்துட்டு இருக்காரு. சோ இந்த 4 பேருமே ஒண்ணு போல ஒரு சர்க்கிள் மாதிரி செயல்பட்டாதான் சமுதாயம் மேன்மை அடையும், தானியங்கள் நல்லா இருக்கும், கரெக்டான நேரத்துல மழை பெய்யும், கரெக்டான இடத்துல விவசாயம் நடக்கும், கரெக்டான இடத்துல கவர்மெண்ட் சிறப்பா எல்லா விதமான செயல்பாடு பண்ணுவாங்க. இதுதான் யாகம். இந்த யாகத்தில் அர்ப்பணிக்கப்பட்ட உணவை உண்பதால் பகவானின் பக்தர்கள் எல்லா விதமான பாவந்து விடுபடுவார்கள் சொல்றாரு. ஒரு அரிசி கிடைக்குது, ஒரு சாதம் கிடைக்கும், ஒரு அரிசி கிடைக்குதுன்னா அந்த அரிசியில பாத்தீங்கன்னா பிராமணன் தெரிவான், சத்திரன் தெரிவான், சூத்திரன் தெரிவான், வைசியன் தெரிவான், 4 பேரும் தெரியணும். அதுதான் யாகம். அவன் தான் உண்மையான கர்ம யோகி. எங்கேயோ கிடக்குது, யாரோ கொடுக்குறான், அரிசி கொடுக்குறான், நம்ம சாப்பிட்றோம் அப்படின்னு நினைச்சேன்னா அப்போ உங்களுடைய கடமையிலிருந்து நீங்க விலகுறீங்கன்னு அர்த்தம், இல்லைங்களா? ஒரு சாதாரண நெற்பயிர் எங்கிருந்து கிடைக்கும், 4 பேர் உழைச்சாலும் நெற்பயிர் கிடைக்கும். அந்த 4 பேருக்கு நன்றி தெரிவிக்கணும். அப்ப யாருக்கு தெரிவிக்கணும், பகவானுக்கு தெரிவிச்சா போதும், அந்த 4 பேரும் நல்லாயிடுவாங்க, இல்லைங்களா? அப்போ பகவானுக்கு நாம அர்ப்பணம் பண்ணணும். அர்ப்பணம் பண்ணிட்டீங்கன்னா நீங்க யாருக்குமே இது பண்ண தேவையில்லை, அது எல்லா பாவமும் அவரே பண்ணிடுவார். அது இல்லாம செய்யற சாப்பாடு உணவை பாவத்தை உண்டு பண்ணும். இதை பத்தி விளக்கமா படித்தோம் 10ல இருந்து 16வது பாதம் வரைக்கும். அப்ப யாகத்தின் நிலைகள் என்ன, வாழ்வதற்கான 2 தேர்வுகள் இருக்குது, பாவம் பாவமின்மை. அப்போ பௌதீக மக்கள்னா யாரு, கர்மிகள். இப்ப நம்ம சொன்னோம் இல்லையா, கர்மிகள் நாம எல்லாருமே. கர்மகாண்டம் கர்ம யோகத்துல எப்படி செயல்படணும் அப்படின்றத ஒரு விரிவா பார்ப்போம். அப்போ வாழ்வதற்கான 2 தேர்வுகள் சொல்லும் போது பாவம் பாவமின்மை அது நமக்குள்ளதான் இருக்கு. பாவம் பண்றோம் நாம தான், பாவம் பண்ணாம போறதும் நாம தான், இல்லைங்களா? அப்போ உடலை பராமரிக்க தேவையான அனைத்தும் பகவான் கிருஷ்ணரே வருகின்றன. நெருப்பு எங்கிருந்து வருது, இயற்கையிலிருந்து வருது. அந்த இயற்கையை படைச்சது யாரு, பகவான். காற்றை படைச்சது பகவான், நிலத்தை படைச்சது பகவான், நீரை படைச்சது பகவான், நிலத்தை படைச்சது பகவான், இல்லைங்களா? அப்ப எல்லாமே பகவான் தான் வருது. அப்ப நாம ஏன் இந்த மாதிரி விரோதமா நினைக்கிறோம், இந்த மனுஷன் தப்பான ஆளு, இவரு சரியான ஆளு அப்படின்னு நாம என்ன பண்றோம், பாயிண்ட் அவுட் பண்றோம். அதுக்கு தகுதியான நம்ம கிடையாது, இல்லைங்களா? அப்போ அந்த மாதிரி எண்ணங்கள் போகும்போது ஆட்டோமேட்டிக்கா நம்ம புத்தி என்ன ஆகும் பாத்தீங்கன்னா தவறான புத்தியில போயிடும். அது ரசோகுணத்துல போய் சேரும். ரசோகுணத்துல பார்க்கும்போது அப்ப எல்லா செயலுமே தவறா போயிட்டு இருக்கும், அது பாவத்தை உண்டு பண்ணிக்கிட்டே இருக்கும். அது நமக்குள்ளதான் இருக்கு, எல்லாமே நமக்குள்ளதான் இருக்கு. இது வெளியிருந்து யாருமே விரோதியும் கிடையாது, நண்பனும் கிடையாது, எல்லாமே நாம தான் விரோதியா பாக்குறோம், நாம தான் நண்பனா பாக்குறோம். ஐயோ இவன் சரியில்லைப்பா, இவன் தப்பான ஆளுப்பா, இவன் சொல்லப்பா. ஏன்னா அந்த ஆளுக்குள்ளேயே பரமாத்மா இருக்காரு, அதுக்குள்ளேயும் இருக்கு. ஏன்னா அவன் கர்மா, அவன் பாவ கர்மா பண்றான், புண்ணிய கர்மா பண்றான், அது அவனுடைய கர்மா. ஆனா நீ என்ன பண்ற, இல்லைங்களா? அப்ப உடலை பராமரிக்க தேவையான அனைத்துமே பகவான் கொடுக்கிறார். அப்ப நீ என்ன பண்ணணும், பாவம் பண்ணமா புண்ணியம் பண்ணமா, அது நாம தான் செயல்படணும். காற்றை கொடுத்துறாரு, மண்ணை கொடுத்துறாரு, தானியத்தை கொடுத்துட்டாரு, உணவை கொடுத்துக்கிறாரு, எதுதான் கொடுக்கல நமக்கு, எல்லாமே அவர் கொடுத்துக்கிறார். அப்ப நம்ம பாவம் பண்ணாம நம்ம சாத்வீகமா செயல்படணும், இல்லைங்களா? அப்ப பௌதிக மக்களை பத்தி படிப்போம், கர்மிகளை பத்தி. உண்ணுதல், உறங்குதல், உடலுறு கொள்ளுதல் மற்றும் ஈடுபட்டுள்ள ஒரு விலங்கு போலதான் நாம கர்மிகள் செயல்படுவோம். இப்ப நம்ம ஆபீஸ்ல வேலை பார்க்கிறோம், எதுக்காக பார்க்கிறோம், நம்ம குடும்பத்தை மேன்மைப்படுத்துறோம், சமுதாயம் மேன்மைப்படுத்துறோம் அப்படின்னு நினைக்கிறோமா, கிடையாது. நம்ம குடும்பம் நல்லா இருக்கணும், நாம நல்லா இருக்கணும், மற்றவங்களை பத்தி கவலைப்படவே மாட்டாங்க கர்மிகள், கவலைப்படவே மாட்டாங்க. அது என்னன்னா ஒரு அனிமல் மாதிரி தான் வாழ்க்கை அது, இல்லைங்களா? ஒரு நாய் அப்படித்தானே பண்ணும், ஒரு பன்னி அப்படித்தானே பண்ணும், ஒரு சிங்கம் அப்படித்தானே பண்ணும், ஆடு அப்படித்தானே பண்ணும், சாப்பிடும், தூங்கும், இனப்பெருக்கம் பண்ணும். இப்ப அதுதான் நம்ம செஞ்சுட்டு இருக்கோம். இது எல்லாம் யாருன்னு பாத்தீங்கன்னா கர்மிகள். ஆனா இந்த கர்மியா இருக்கிறவன் கர்ம யோகி ஆக முடியும்.
கர்ம யோகி ஆக முடியும். எப்படி? வேதம் மேல நம்பிக்கை வைக்கணும். வேதம் மேல நம்பிக்கை வைக்கணும். பகவான் மேல முழுமையா நம்பிக்கை வைக்கணும். ஆச்சாரிகள் மேல முழுமையா நம்பிக்கை வைக்கணும். தாய் தந்தை மேல முழுமையா நம்பிக்கை வைக்கணும். சமுதாயத்து மேல முழுமையா நம்பிக்கை இருக்கணும். அப்பதான் கர்ம யோகி ஆக முடியும். நம்பிக்கை இல்லைன்னா கண்டிப்பா நாம என்ன பண்ணுவோம்? தவறான வழியில் தான் போயிட்டு இருப்போம். இல்லைங்களா? அப்ப அனுபவிக்க வேண்டும் என உணர்வு வரணும். மனைவி இருக்கிறாங்க, பிள்ளைகள் இருக்காங்க, சமுதாயம் இருக்கு, அனுபவிக்கணும். நல்லா கணவரை நல்லபடியா வச்சுக்கணும், மனைவி நல்லபடியா வச்சுக்கணும். இது அந்த உணர்வு இருக்கும், கர்மிகளுக்கு இருக்கும். ஆனா எப்படி இருக்கணும்னா பற்றற்ற தன்மையா இருக்கணும். பற்றற்ற தன்மையா மோகம் இல்லாம இருக்கணும், காமம் இல்லாம இருக்கணும், அன்போட இருக்கணும். அன்பு இருக்கிற இடத்துல காமம் வராது, மோகம் வராது. அப்படி வந்துடுச்சுன்னா அது அன்பே கிடையாது. இல்லைங்களா? அப்ப அனுபவிக்க வேண்டும் என உணர்வு கர்மிகள் இருக்கும். சுயநலம் மற்றும் தான் என்ற உணர்வு கொண்டவர்கள் தான் கர்மிகள். அப்ப இந்த தன்மை நம்ம இருக்க. இவங்க எங்க போவாங்க தெரியுங்களா? சொர்க்கம் தான் போவாங்க, உயர்லோகம் தான் போவாங்க. தப்பு இல்லை. பகவான் சொல்றாரு அட்லீஸ்ட் கர்மியா இருன்றாரு, இரு. ஆனா அதே ரசோ குணத்துல போயிடாத, தமோ குணத்துல போயிடாத, ரொம்ப கெட்டவனா போயிடாத, கெட்ட பையனா ஆயிடாதுன்றாரு. சத்துவத்திலேயே இருன்றார். சத்துவத்துல இருந்தா சொர்க்கம் தான், ரசோல இருந்தானா அதல பாதாளம் தான், அனிமலை தான் பிறப்போம் அடுத்த பிறவி. இது கருட புராணத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. இதே தமோ குணத்துல போனோம்னா அதல பாதாளம் தான். அப்ப கர்மியா இருக்கிற ஆத்துல ஒரு கால் சேத்துல ஒரு கால் இருப்பான். ஆன்மீகத்தை ஊறுகாய் மாதிரி சாப்பிடுவாரு அவர். ஊறுகாய் தவுண்டு வச்சுப்பீங்களா? அது மாதிரிதான் 10% தான் ஆன்மீகத்தை, மீதி 90% பௌதியத்துல இருப்பார். பணம் சம்பாதிக்கணும், ஓடணும், ஓடியாரணும், அங்க ஒண்ணு இங்க ஒண்ணு, இப்படியே ஓடிட்டே இருப்பார் இவர் கர்மிகள். இது பௌதிக மக்கள் அப்படின்னு சொல்லப்படும். அப்ப ஆன்மீக பார்வை இல்லாத அறநெறி சுயநலம் கொண்டவை மற்றும் மறக்கக்கூடியவை. அவை நமது வசதியை மட்டுமே மேன்மைப்படுத்தும், நம்ம உடலை மேன்மைப்படுத்தும் பார்த்துப்போம், நம்ம கூட பிறந்தவங்களை பத்தி மேன்மைப்படுத்தும் பார்ப்போம், நம்ம பிள்ளைகளை நல்லா இருக்கும்னு நினைப்போம், இப்படியே நினைப்போம். அது என்ன தெரியும்னா ஒரு ஸ்டேஜ்ல பாத்தீங்கன்னா ரசோ குணத்துல போய் கொண்டு போய் வச்சிரும். அவங்களே நாம எதிர்ப்போம். சுயநலவாதிகள் கண்டிப்பா தன்னுடைய பிள்ளையை குறை சொல்லுவாங்க, மனைவியும் குறை சொல்லுவாங்க, கணவனையும் குறை சொல்லுவாங்க, எல்லாரையுமே குறை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க. அது என்னைக்குமே பிரச்சனை தான் அவங்களுக்கு, இல்லைங்களா? ஆன்மீக பார்வை இருந்துன்னா அந்த குறை சொல்ற புத்தியே வராது. இன்னும் சொல்றாரு பாருங்க, கர்மகாண்டர்கள் யாரு? கர்மகாண்டர்கள் வேதங்களை ஏற்றுக்கொள்கிறார்கள், தனது இன்பத்திற்காக அவற்றை பயன்படுத்துகிறார்கள், ஆன்மீக சார்பு இல்லை. இது யாரும் சொல்றதுன்னா ஒரு பிராமண குவாலிட்டி. ஏன்னா வேதம் படிப்பாங்க, சாஸ்திரத்தை கரெக்டா ஃபாலோ பண்ணுவாங்க, ஆனா தான் என்று அகந்தை இருக்கும், தான் என்று அகந்தை இருக்கும். ஏன்னா நிறைய நான் வேதம் படிச்சிருக்கேன், நிறைய உபநேசம் பண்றேன் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்கா அந்த ஈகோ வந்துடும், ஆட்டோமேட்டிக்கா ஈகோ வந்துடும், அவங்களுக்கு தான் என்ற அகந்தை வந்துடும். ஆனா அந்த ஆன்மீகம் அவங்களுக்கு நிலையானது கிடையாது. வேஷம் இருக்கும், இந்த மாதிரி வேஷதாரியா இருப்பாங்க. ஆனா உள்ளுக்குள்ள பாத்தீங்கன்னா இப்ப இருக்கிற பிராமணர் எல்லாம் குறை சொல்ற நினைக்காதீங்க. பிராமணன் அது ஒரு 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 சொல்லுவாங்க, வேதத்திலே உண்டு. நான் இன்றைக்கு கிடைக்கிறத வச்சு அவன் வாழ்க்கை வாழ்வார், நாளை இன்றை எடுத்து வைக்க மாட்டார். நாளை இன்றை எடுத்து வச்சாருன்னா அவர் பிராமணனே கிடையாது. இப்ப பகவான் மேல நம்பிக்கை இல்லைன்னு அர்த்தம். எல்லை தாண்ட மாட்டார், ஆத்து தாண்ட மாட்டார், கடலை தாண்ட மாட்டார் ஒரு பிராமணன். அவன் தான் பிராமணன். ஆத்த தாண்டான், ஊரை தாண்டான், ஊர் எல்லையை தாண்டான், கடலை தாண்டான்னா அதுக்கு ஒரு சாஸ்திரம் இருக்கு, ஆச்சாரிகிட்ட பர்மிஷன் வாங்கணும், இதெல்லாம் இருக்கு. இது வேதம் சொல்லுது, இல்லைங்களா? அப்போ வேதத்தை ஏற்றுக்கொள்கிறார்கள், வேதத்தை ஏற்றுக்கொள்வாங்க, ஆனா அதை ஃபாலோ பண்ண மாட்டாங்க. இப்போ டாக்டர் படிச்சுதான்னு வச்சுங்களேன், ஆட்டோமேட்டிக் கெத்து வந்துடும் அவருக்கு. டாக்டர் படிச்சான்னு வச்சுங்களேன், அவருக்கு தேவையான கரெக்டா எல்லா விஷயங்களும் கரெக்டா இருக்கணும். அதே மாதிரி வக்கீல், அவர் பெரிய ஒரு ஜட்ஜா இருக்காருன்னா அவருக்கு சொகுசா இருக்கணும். அதே மாதிரி பாத்தீங்கன்னா அவரு சொகுசுன்றதோட சில பேர் அப்படிதான் இருப்பாங்க. ஒரு கலெக்டர் படிச்சாலும் சரி, அவருக்கு ஒரு அவருக்கு போற காரு நல்லா இருக்கணும், அவர் ஒரு தனி வீடு இருக்கணும், வசதி இருக்கணும், அந்த மாதிரி எல்லாம் பண்ணி விட்டுருவாங்க. அவர் எதுக்காக வந்திருக்கிறார்? சமுதாயத்துக்கு தொண்டு பண்ண வந்திருக்கிறார். ஆனா அவர் என்ன பண்றார்? இப்படி போறார். இவங்க யாருன்னு பாத்தீங்கன்னா கர்மகாண்டர்கள்.
தனது இன்பத்திற்காக அவர்கள் பயன்படுத்திக் கொள்கிறார்கள். அது ஆன்மீக சார்பே இல்லை. பௌதீகமும் ஆன்மீகமும் ஒன்னா இருக்கணும். டாக்டர் படிச்சிருக்கான் ஒருத்தன், சரி ஓகே. வேதத்தை படிக்கணும் போது பாத்தீங்கன்னா அவன் சமுதாயத்துக்கு தொண்டு பண்ண மாட்டான், சம்பாதிக்கணும் தான் பார்ப்பான். ஒரு டாக்டர் படிச்சவன், ஒரு இன்ஜினியரிங் படிச்சவன், கலெக்டர் படிச்சவன் எல்லாம் இது ஆன்மீகவாதியா இருக்கும். அதே வேதத்தை படிச்சு ஆன்மீகத்தை உணர்ந்து செயல்படும் போது இந்த பௌதீகமும் ஆன்மீகம் ஒன்னா சேர்ந்துன்னு வச்சுங்களேன், அற்புதமா சேவை பண்ணுவான் பகவானுக்கு. இது மக்களுக்கு, பொதுமக்களுக்கு சேவை பண்ணுவார். எப்படி இருக்கணும்னு நினைப்பார், சமுதாயத்தை தொண்டு பண்ணுவார். அவர் தான் கர்ம யோகி, இவங்க கர்ம காண்டர்கள் இல்லைங்களா? அப்போ வேதத்தை படிக்கணும், பண்ணி நம்ம செயல்படணும். படிச்சா மட்டும் போதுமா, செயல்படணும் இல்லையா? இப்ப கர்ம யோகத்துல நிஷ்காம கர்ம யோகத்தையும் சகாம கர்ம யோகத்தையும் எப்படி செயல்படணும் பார்ப்போமா? பௌதிக வாழ்வில் பயனற்ற தன்மை சகாம கர்ம யோகா. ஆனா அதே நிஷ்காம கர்ம யோகத்துல பாத்தீங்கன்னா ஆன்மீக வாழ்வில் தீவிரமாக ஆகிறார் கர்ம யோகத்துல. அதே மாதிரி முழு கடவுளை ஏற்றுக்கொள்ளுதல் மற்றும் ஆன்மீக வாழ்வில் ஆர்வம். அதே நிஷ்காம கர்ம யோகத்துல பாருங்க, உடல் மற்றும் குடும்பத்தை பராமரிக்க தேவையானதை மட்டுமே ஏற்கிறார். இவர் நிஷ்காம கர்மம். இது ஒரு நல்ல பழக்கம். குடும்பத்தை மேன்மைப்படுத்தணும், உடலை மேன்மைப்படுத்தணும், தேவையானதை மட்டும் சம்பாதிக்கணும், அளவுக்கு அதிகமா சம்பாதிக்க கூடாது இல்லைங்களா? அதே சகாம கர்ம யோகத்தில் லாபத்தின் ஒரு பங்கை பகவானுக்கு அர்ப்பணம் பண்றார். அதே நிஷ்காம கர்ம யோகத்துல பாருங்க, மற்றதை பகவானுக்கு சேவையில் அர்ப்பணம் பண்றார். நமக்கு 1 லட்ச ரூபாய் பணம் கிடைக்குதா, சரி ஓகே, குடும்பத்துக்கு 50,000 கொடுத்துருவோம், அவ்வளவுதான். 25,000 ரூபாய் தான தர்மம் கொடுப்போம். யாருக்கு தான தர்மம்? நம்ம பிள்ளைகளுக்கு கொடுக்கலாம், இல்ல நமக்கு கூட பிறந்தவங்க கொடுக்கலாம், நம்ம சொந்த பந்தம் கொடுக்கலாம், தெரியாதவங்க கொடுக்கலாம், இது கோயிலுக்கு கொடுக்கலாம். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் கொடுக்கணும். இதை பத்தி விளக்கமா படிப்போம், இப்ப டைம் இல்லை, அதை பத்தி விளையாடுவோம். சரி, சில தன்னில நோக்கங்கள் இருக்கும். எது? நிஷ்காம சகாம கர்ம யோகத்துல. நிஷ்காம கர்ம யோகத்துல பாத்தீங்கன்னா அவர் செயல்பட்டாலும் பலனிலிருந்து விடுபட்டு இருக்கிறார். நிஷ்காம கர்ம யோகத்துல இந்த 2 டைப்லயும் நம்ம கர்ம யோகத்துல செயல்படுவோம். இந்த ரெண்டுமே எப்படின்னு பாத்தீங்கன்னா எதிர்பார்ப்பு இல்லாம பகவானுக்கு பக்தி கொடுப்பாங்க. ஒரு காரியம் பண்றாங்கன்னா அந்த காரியத்தை எதிர்பார்க்கவே மாட்டாங்க, அதுவா வரும், கிடைக்கும் அப்படின்னு அந்த பக்குவத்துல. ஏன்னா பகவான் மேல முழு நம்பிக்கை வச்சிருப்பாங்க. சரி, இப்ப 3வது பாட்டா வந்திருக்கிறோம். 17ல இருந்து 35வது பதம். ஹரே கிருஷ்ணா. மத்த 21வது பதம் படிக்கணும். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा प्रभु. படிங்க பிரபு. यत् आसरति श्रेष्ठस् तत् एवेदरो जनः सयत् प्रमाणं कुरुदे लोकस्तत् अनुवर्तते. हरे कृष्ण माता. ஹரே கிருஷ்ண மாதா பிரபு. பெரிய மனிதன் எத்தகைய செயல் செய்கிறானோ அதையே பொதுமக்களும் பின்பற்றுகின்றனர். தன் செயலுக்கு எந்த தரத்தை அவன் ஊமை அமைத்து காட்டுகிறானோ அதையே உலகம் பின்பற்றுகிறது இல்லைங்களா? இது தனி மனித ஒழுக்கத்தை பத்தி சொல்றார். முன்மாதிரியா நம்ம வாழ்க்கையை வாழணும். இப்ப மகாத்மா காந்தி இருக்கிறார், அவருடைய ஒரு பாட்டு பார்த்தீங்கன்னா விட்டுருங்க, இது 2 பாட்டு மக்களுக்கு சேவை பண்ணணும். ஒரு சில விஷயங்கள் அவர் பண்றார், நல்ல காரியங்கள் பண்றார், நம்ம அவரை ஃபாலோ பண்றோம். மகாத்மா காந்தின்னா என்ன? அகிம்சை அப்படின்னு நம்ம ஒரு முடிவு பண்ணி அவரை நம்ம போடுறோம் இல்லைங்களா? அதே மாதிரி இப்போ நம்முடைய மத்துவாச்சாரி இருக்கிறார், ராமானுஜ ஆச்சாரி இருக்கிறாங்க, ஆதிசங்கரர் இருக்காங்க. ஸோ இவங்கெல்லாம் மகான்கள். அவங்களுடைய போதனைகள் எப்படி இருக்கு, அவங்களுடைய வாழ்க்கை எப்படி அவங்க இது பண்ணிருக்காங்க, இதெல்லாம் நம்ம தெரிஞ்சுக்கிறோம் இல்லைங்களா? தெரிஞ்சு அவங்கள ஃபாலோ பண்றோம் பாத்தீங்களா? அதே மாதிரி பெரிய பெரிய மகான்கள், அப்ப அவங்கள ஃபாலோ பண்றோம். அப்ப தனி மனித ஒழுக்கம் நம்ம கண்டிப்பாக நமக்கு வேணும். அதுதான் இங்க சொல்ற, பெரிய மனிதன் எத்தகைய செயல் செய்கிறானோ அதையே பொதுமக்கள் பின்பற்றுகின்றனர். அதே மாதிரி தன் செயல்களை எந்த தரத்தை அவன் ஊமை அமைத்து காட்டுகிறானோ அதையே உலகம் பின்பற்றுகிறது. அப்ப முன்மாதிரியான வாழ்க்கை முறை நமக்கு இருக்கணும். நம்ம வீட்டை நம்ம ஒரு வீட்டை தலைவனா இருக்கோம், தலைவியா இருக்கிறோம், அம்மாவா இருக்கிறோம், அப்பாவா இருக்கிறோம். அப்போ நம்ம முன்மாதிரியா இருக்கணும். சமுதாயத்துக்கு எதிர்மறையா நம்ம செயல்பட்டோம், நம்ம குடும்பம் என்ன ஆகும், நம்ம பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க, நம்ம பேர பிள்ளைகள் எப்படி இருப்பாங்க இல்லைங்களா? அதை பார்த்தா அவங்களும் ஃபாலோ பண்ணுவாங்க, ரோல் மாடல் நம்மள தானே எடுத்துப்பாங்க. அப்ப மற்றவர்கள் பின்பற்றுறதுக்கு ஒரு உதாரணத்தை அமைக்கணும். நம்ம அதுக்கு என்ன பண்ணணும்னு வச்சுக்கலாம், ஹரிபக்தி தான், பகவானுடைய நாமம் தான். பகவானுடைய நாமத்தை சொன்னாவே போதும், எல்லா பாவங்களை விட்டு எல்லா விதமான
தவறான புத்திகள் எல்லாமே நம்மளை விட்டு போகும். பகவானுக்கு தொண்டு பண்ணணும், பகவான் நாமத்தை சொல்லணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க, வாழ்க்கைக்கான பாடம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, உங்கள் தலைவரை கவனமாக தேர்வு செய்ய வேண்டும். இப்ப சீல பிரபுபாதா இருக்கார், நம்முடைய ஆச்சாரி ராமானுஜ ஆச்சாரியர் இருக்கார், மத்துவாச்சாரி இருக்கார், ராமானுஜ ஆச்சாரியர் இருக்கார், ஆதிசங்கரர் இருக்கார் இல்லைங்களா? பில்வ மங்கூத் தாகூரா இருக்கார். இவங்கெல்லாம் மகான்கள், 4 விதமான சம்பிரதாயத்துல மகான்கள். சோ அந்த 4 விதமான சம்பிரதாயம் என்ன சொல்லுவோம்? பிரம்ம கௌடிய சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், சம்பிரதாயம், சனத் சம்பிரதாயம். இந்த 4 சம்பிரதாய ஆச்சாரிகளை நம்ம தேர்ந்தெடுப்போம். இன்னைக்கு நம்முடைய சம்பிரதாயம் யாருக்குன்னா ஸ்ரீல பிரபுபாதா போன்ற சாஸ்திரங்களை கூறியுள்ளபடி ஒரு அங்கீகரிக்கப்பட்ட பக்தரை நாம தேர்ந்தெடுக்கணும். இவங்க 4 பேருக்குமே மகான்கள். சோ அந்த மகான்கள் மூலியமா வர ஆச்சாரிகள் மூலியமா வர சீட பரம்பரையோட ஆச்சாரிகளை நாம அடிபணிஞ்சு அவங்க கிட்ட நாமும் ஆத்ம நிவேதம் அடைஞ்சு அந்த ஞானத்தை நாம பகிர்ந்துக்கணும் இல்லைங்களா? அப்ப உண்மையான தலைவரை நாம தான் தேர்வு செய்யணும். நிறைய பேர் போலி மனிதர் இருக்காங்க, மித்தியாசார மாதிரி இருக்கிறாங்க. அதுக்கு ஒரு கதை சொல்லாமா? அதாவது பாத்தீங்கன்னா, ஒரு ஜடபரதர் பாத்தீங்கன்னா ஒரு சத்திரி குடும்பத்துல பிறந்தவர் பரதர். அவர் பேர், அந்த ராஜா பேர் வந்து பரதர். இது ஸ்ரீமத் பாகவத்துல சொல்லப்பட்ட கதை தான் இது. அவர் என்ன பண்றாரு பாத்தீங்கன்னா, 50 வயசு ஆயிடுச்சு அவருக்கு. நாட்டு மக்களுக்கு நல்ல என்னெல்லாம் செய்யணுமோ எல்லாத்தையும் அவரோட கடமையே சாஸ்திரம் என்ன சொல்ல அதை பற்றி கம்ப்ளீட்டா செஞ்சுட்டு அவர் என்ன பண்றார், தன்னுடைய அடுத்த தலைமுறைக்கு அந்த நாட்டை ஒப்படைச்சிட்டு அவர் பாட்டு வனவாசம் வந்துட்டாரா? வந்த பிறகு காட்டுல உட்காந்துக்கிட்டு யாகம் பண்ணிட்டு இருக்கார். யாகம் பண்ணிட்டே இருக்கும்போது பாத்தீங்கன்னா, அவர் போற அந்த பக்கத்துல, அவர் குடியில் பக்கத்துல, யாகம் பண்ற பக்கத்துல பாத்தீங்கன்னா ஒரு நதி ஓடின்றது. அந்த நதியில ஒரு மான், தாய் மான், ஒரு குட்டி போடுற ஸ்டேஜ்ல இருக்கிற மான் வந்து நீர் இறந்து தண்ணி குடிக்க வந்துருக்கு. அப்போ ஏதோ ஒரு விலங்கு, பெரிய விலங்கு ஒரு சவுண்டு கொடுத்த உடனே அந்த மானு பயந்தது பாருங்க. அந்த நேரம் கரெக்டா குட்டி போட்டுச்சு. அந்த பயத்துல குட்டி போட்ட உடனே குட்டி எங்க விழுந்ததுன்னா கரையில விழுந்துருச்சு. ஆனா தாய் மான் இருந்து தண்ணியில விழுந்துருச்சு, ஆத்துல விழுந்துருச்சு. அப்ப அந்த ஆத்துல அந்த தாய் மான் அடிச்சும் போது குட்டி வந்து கரையில இருக்கு. இத வந்து ஜடபரதர் பார்த்துக்கிட்டே இருக்கிறார். அப்ப ஜடபரதர் பாக்குறார், சரி என்னப்பா இந்த குட்டி இந்த மாதிரி விழுந்துச்சு, தாய்மான் ஆத்தோட அடிச்சும் போயிடுச்சு. சரி, அவர் போய் என்ன பண்றார், அந்த குட்டி மானை சுத்தப்படுத்திட்டு அதுக்கு தேவையான உணவெல்லாம் கொடுக்குறார். அது என்ன நினைக்குது, இதுதான் நம்ம தாய் அப்படிங்கிறது அவரை சுத்தி வருது. அது மேல ரொம்ப மோகமாயிடுச்சு. மோகம்னா பாசம், அன்பு கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அன்பு சொல்ல முடியாது, மோக பாசம் தான். பாசம் கொடுக்க ஆரம்பிச்சிட்டார். அதை மானியே நினைச்சுட்டு இருக்கார், சதா நேரம் மானியே நினைச்சுட்டு இருக்கார். அப்புறம் இறக்கும் தருவாய் வந்துடுச்சு. அவருடைய விதி முடியுது. இறக்கும் தருவாய் நிற்கும் போது, இந்த மான் என்ன ஆச்சோ தெரியலையே, நம்ம இதை விட்டு போறோமே, ஏதோ பெரிய விலங்கு ஏதோ அடிச்சிருமே அப்படின்னு நினைஞ்சுக்கிட்டே இறந்துட்டார். கடைசியில என்ன ஆச்சு பாருங்க, அடுத்த பெரிய மானாவே பிறந்துட்டார். ஆனா ஒரு பாட்டுல 2 பாட்டுல வந்து மக்களுக்கும் பகவானுக்கும் நல்ல தொண்டு பண்ணிருக்கனால மானா பிறந்தா கூட உடல் தானே மாறிடுச்சு, உள்ள இருக்க சூட்சம உடல் மாறலையே. மானுக்குள்ள போயிடுச்சு அந்த சூட்சம உடல். என்னது? மனம், புத்தி, அகங்காரம், பொய் அகங்காரம். அப்போ போன பிறவில அவர் என்னெல்லாம் இருந்தாரோ அது அவருக்கு ஞாபக சக்தி இருக்கு. அப்ப நினைக்கிறாரு, மான் உடலோட இருக்கும்போது, அடடா நம்ம இந்த உடல் கிடைச்சிருச்சு, நம்ம அது மேல பற்று, அதிகமான மோகப்பற்று வச்சுட்டோம். அதனாலதான் நம்பிக்கை இல்லை, பகவான் மேல் நம்பிக்கை இல்லாம அந்த மான் மேலேயே நம்ம பாசம் வச்சுட்டோம். ஏன்னா பானை படைச்சதும் பகவான் தான், அதுக்குள்ளேயும் பரமாத்மா இருக்காரு, நம்ம நம்பலையே, நம்பிக்கை வைக்கலையே. நம்ம அப்படிதான் வளர்ந்துட்டு இருக்கிறோம். நம்ம பிள்ளை மேல அதிகமான பற்று, மனைவி மேல அதிகமான பற்று, கணவன் மேல அதிகமான பற்று. அவங்களுக்கும் தனிப்பட்ட வாழ்க்கை இருக்கு, அவனுக்கும் உள்ளேயே பகவான் இருக்கார், அவனும் ஒரு கர்மா செஞ்சிருக்கிறான் இல்லைங்களா? அது போல அவர் நினைக்காம போனதான் அடுத்த பிறகு மானா போனார். அப்ப மானோட உடலோட இருக்கும் போது ஹரிபக்தியோட இருக்க ஆரம்பிச்சிட்டார். இருக்கிறதால மறுபிறவி அவருக்கு என்ன கிடைச்சது, ஒரு பிராமண குலத்துல பிறக்கிறார். பிறந்தது மாத்திரம் இல்லாம ஆத்ம தத்துவத்தை உணர்ந்து செயல்பட்டனால அந்த பிறவில ஒரு முத்தி கிடைக்குது இல்லைங்களா? அது போல வாழ்க்கை வாழணும். நம்ம எல்லாம் தவறக்கூடியவர்கள் தான். ஆனா தவறுல இருந்து திருத்திக்கணும்னா ஆச்சாரிகள் சொல்லப்பட தேர்வு பண்ணணும். ஒரு ஆச்சாரி நம்ம தேர்ந்தெடுக்கணும் இல்லைங்களா? அப்போ ஒரு தலைவரை அவரது சுய ஒழுக்கத்தின் மூலம் வழிகாட்டுகிறார். சில சமயம் அவர் உபதேசமும் அளிக்கிறார், நமக்கு பகவான் மாதிரி நமக்கு அளிக்கிறார். பகவான் கிடையாது அவரு,
ஆனா பகவான் நிலையிலிருந்து நமக்கு உபதேசம் பண்றாரு. அது கேட்டு நாம செயல்படணும் இல்லைங்களா? பகவத்கீதை படிக்கிறது மாத்திரம் இல்ல, செயல்படுத்தணும். எண்ணமும் செயலும் ஒன்னா இருக்கணும். வெறும் பகவத்கீதை படிக்கிறோம்பா கேட்கிறோம்பான்னா அது முக்தி கிடைக்காது, அது காதோட ஏறாது. ஆனா நீங்க செயல்படும் போதுதான் அதோட விஞ்ஞானம் புரியும் போதுதான் நீங்களும் பக்குவம் அடைய முடியும், நீங்களும் மற்றவங்களுக்கு உபதேசம் பண்ண முடியும் இல்லைங்களா? இப்ப இந்த படத்துல பாக்குறீங்களா, இவங்க எல்லாம் சாதாரண ஆள் கிடையாது, இவங்க எல்லாம் சாதாரண கிடையாது, பெரிய பெரிய தொழிலதிபர்கள். இந்த தொழிலதிபர் எல்லாமே பாத்தீங்கன்னா எல்லாமே இஸ்கானுக்கு மூலியமா வந்தவங்க தான் இவங்கலாம். இஸ்கானுக்கு சேவை பண்றவங்க, பகவானுக்கு முழு நேரம் சேவை, எல்லாமே வெளிநாட்டுக்காரங்க தான் இவங்க எல்லாமே. போர்டு கம்பெனி ஓனர், சில பிரபுபாதாவுடைய உண்மையான சீடர் அவர். அவர் வந்து பாத்தீங்கன்னா அவர் சொத்துல பாதி சொத்தை வந்து இஸ்கானுக்கு கொடுத்துட்டாரு அவர். போர்டு கம்பெனி ஓனர், கார் கம்பெனி ஓனர், இது மாதிரி எல்லாருமே ஹரிபக்தியோட இருந்தாங்க, ஹரிபக்தியோட இருந்து இது பண்றாங்க. இவங்க எல்லாருமே வெளிநாட்டுக்காரங்க. நம்ம டாடா பிர்லா இருந்த டாடா இருந்தார், ரத்தன் டாடா, எவ்வளவு கோடிக்கணக்கான அவர் சம்பாரிச்சுன்னா எவ்வளவு பட்டு சம்பாரிச்சிருக்கலாம் அவர். அந்த எண்ணம் இல்லை. 1000 ரூபாய் வருதா, 800 ரூபாய் சமுதாயத்துக்கு கொடுக்குறாரு, 200 ரூபாய் மட்டும்தான் தொழில் பண்றாரு. அந்த மாதிரி பண்ணாரு அவர். அந்த மாதிரி நம்ம சேவை மனப்பான்மை இருக்கணும், மக்களுக்கு சேவை பண்ணணும். அப்ப சேவை பண்ணா சமுதாயம் மேன்மை அடையும் போது பகவானுக்கு செய்யற தொண்டு அது இல்லைங்களா? மற்றவர்கள் பின்பற்றுவதற்கு ஒரு உதாரணத்தை அமைத்தால் தலைவர் சமுதாயத்தை உருமாற்றுகிறார்கள். ஒரு தலைவன் எப்படி இருக்கணும், ஒரு குடும்ப தலைவன் எப்படி இருக்கணும், குடும்ப தலைவி எப்படி இருக்கணும் இல்லைங்களா? ஒரு குடும்பத்தை வழிநடத்தணும் எப்படி, எந்த மாதிரி பக்குவமா தனி மனித ஒழுக்கத்தோட நாம ஃபாலோ பண்ணணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப நீங்கள் இயற்கையின் தலைவர்களால் ஜாக்கிரதையாக நடந்து கொள்ளணும். பெற்றோர்கள், ஆசிரியர்கள், நாட்டின் தலைவர்கள் மற்றும் பலர், இது எல்லாமே நம்ம இருக்கிறோம். நம்ம வீட்டுக்கு பெற்றோரா இருக்கிறோம், மனைவியா இருப்போம், கணவனா இருப்போம், ஒரு டீச்சரா வேலை பார்த்துட்டு இருப்போம், ஒரு நாட்டுல ஒரு நல்ல தலைவனா இருப்போம். எப்படி இருக்கணும் பாருங்க, ஹரிபக்தி தான். பகவானுடைய நாமத்தை சொல்லிக்கிட்டு வேத சாஸ்திரம் என்ன சொல்லப்பட்டதோ அது மாதிரி நம்ம வாழ்க்கையை கொண்டு போகணும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. 37வது பதம் மாதாஜி. இது வந்து பாத்தீங்கன்னா 4வது பாட்டு. நமக்கு பெரிய சவால் இந்த சமுதாயத்துல என்ன சவால்னு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இந்த 37வது படம் பிரபு படிக்கிறீங்களா? படிக்கிறேன். காம ஏஷ ராஜகுண மகா மகாசனோ மகாபாப்போ பாப்மா வித்யே நமிஹ வைரிணம். ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ண பிரபு. இல்ல பகவான் ரொம்ப அழகா படிக்கிறார். புருஷோத்தரமான முழுமுன் கூறினார், அர்ஜுனா காமமே இதற்கு காரணம். ரசோகுணத்தில் உற்பத்தியாகி பின்னர் கோபமாக உருவெடுக்கும் பொழுது இவ்வுலகில் எல்லாவற்றையும் அழிக்கும் பாவகரமான விரோதியாகன்றார். ரசோகுணம், ரசோகுணம்னா என்ன தெரியுமா? பேராசை குணம். இப்ப தேனீக்கு மாதிரி, தேனீக்குல என்ன பாருங்க, ஒரு பூலியா போய் என்ன பண்ணும், தேனி எடுக்கும். ஆனா அந்த தேனிய அது குடிக்காது, ஆனா சேர்த்து வச்சுக்கிட்டே இருக்கும். அது வாயில எவ்வளவு எடுத்துன்னு போக முடியும், கொஞ்சம் போலதான் கொண்டு போகும். ஆனா பாத்தீங்கன்னா அவ்வளவு ஒரு கூட்டுல அவ்வளவு தேன் இருக்கும். அது மாதிரி சம்பாதிக்க ஆசைப்பட்டுனே இருப்பான், சம்பாதிச்சுட்டே இருப்பான், உடல் எல்லாம் கூனி குறுகி அப்படியே உட்காந்துருப்பான். 62 வயசு ஆயிடுச்சு, ரிட்டையர் ஆயிடுச்சு பிறகு. அதுக்கப்புறம் ஹரிபக்தி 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 அடிச்சு நடப்பான். நல்லா இருக்கும் போதும் செய்யல, ஆனா உடல் சோர்ந்து இருக்கும் போது ஹரிபக்திட்ட வரும். இருந்தாலும் பகவான் என்ன பண்றாரு, அப்பனுக்கும் முத்தி கொடுக்குறாரு, அவனுக்கும் முத்தி கொடுக்குறாரு. பரவாயில்ல, 60 வயசு வந்துட்டியா பரவாயில்ல, இறக்கும் தருவாயில்ல பகவானுக்கு பக்தி கொடுத்தா போதும், முக்தி தான் நம்ம இல்லைங்களா? அது என்ன சொல்றாரு பாருங்க, அர்ஜுனா இதுக்கு எல்லாம் காரணம் என்ன? காமம் தான். காமம் ரசகுணத்தை உற்பத்தி பண்ணுது, பேராசையை உண்டு பண்ணும். தேனீக்கள் மாதிரி நம்ம செயல்படுவோம் இல்லைங்களா? இப்ப பாத்தீங்கன்னா 4ஆ பிரிக்கிறோம் இதை. ஆன்மீக வாழ்வில் மாபெரும் சவால் அன்பும் காமமும், காமத்தின் பல வகைகள், இந்த எதிரி எவ்வாறு கண்டுபிடித்து வீழ்த்துவது, எவ்வாறு சினத்தை நண்பனாக்குவது, இந்த 4 தன்மையை நம்ம பார்க்கலாம். இப்போ முதல்ல அன்பும் காமம். ஒண்ணு, பகவானை நேசிப்பதே ஆன்மீகோட இயற்கை. அது நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா, நேத்து படிச்சோம். ஆத்மான்றது அது எப்பவுமே பகவானுக்கு தொண்டு செய்யணும் செய்யும் நினைக்கும், அது சச்சித் ஆனந்தமா செயல்படும். இந்த உடல் தான் பௌதிக சம்பந்தப்படும். அப்ப அந்த அன்பு தன்னை நோக்கி செலுத்தும் போது அது காமமாக மாறுகிறது, ஒருபோதும் திருப்தி அடையாது. இது நம்ம எல்லாம் புரிஞ்சுக்கணும். என்ன புரிஞ்சுன்னு பாத்தீங்கன்னா, சில பேர் மூட நம்பிக்கையில பகவானுக்கு பக்தி கொடுப்பாங்க. இப்ப நான் முன்னாடி சொன்னல, கோவில போய் குட்டி குட்டியா வழக்கு எழுதுறது,
என்னென்னமோ கண்டதை செய்வாங்க. மண்ணுக்குள்ள தலையை பூச்சி உள்ள சொருகி நிற்பாங்க. ஏதோ உடலை உறுத்திக்கிட்டு செய்வாங்க. 7 நாளும் விரதம் இருப்பாங்க, 6 நாளும் விரதம் இருப்பாங்க. இதெல்லாம் செய்யக்கூடாது. இதெல்லாம் வந்து மோக பக்தி. இந்த பக்தி பகவான் ஏத்துக்கவே மாட்டார். இதுதான் காமம். இந்த காம பக்தி கொடுக்க கூடாது. மாசத்துல 2 நாள் வரும் ஏகாதேசி. அந்த ஏகாதேசி 2 நாள் விரதம் இருந்தா இதான் சயின்ஸ் அதான் சொல்லுது. ஏகாதேசி அன்னைக்கு எல்லா விதமான இயற்கை வந்து பாத்தீங்கன்னா நமக்கு சாதகமா இருக்கு. எப்படி சாதகமா உடலுக்கு தீங்கு அளிக்கிற மாதிரி இருக்கும். அந்த உடலுக்குள்ள நாம கண்ட்ரோல் பண்ணி விரதம் இருந்து நாம இருந்தோம்னா இயற்கை நமக்கு அதுக்கேற்ற மாதிரி உடலை பக்குவப்படுத்தும் நம்மள. அதுதான் மாசத்துக்கு 2 ட்ரிப் மட்டும் ஏகாதேசி விரதம் இருந்தாவே போதும். நமக்கு துவாதேசியில விரதம் கம்ப்ளீட் பண்ணணும். அதை விட்டுட்டு வாரம் ஃபுல்லா விரதம் இருக்கிறது அது என்னன்னா ஹரிபக்தி கிடையாது. அது காம பக்தி, மோக பக்தி. மோக பக்தி கிடைச்சுன்னா நமக்கு வந்து பகவான் லோகத்துக்கு போக முடியாது, சொர்க்கம் தான் போக முடியும். ஏன்னா பக்தி கொடுத்துட்டு இருக்கான், ஹரிநாமத்தை சொல்லிட்டு இருக்கான். ஆனா தெரியாம வேதங்களை உணராம மோக பக்தி கொடுத்துட்டு இருக்காரு. ஆனா எங்க போவாரு? உயர்லோகம் தான் போவார். போனாலும் என்ன பண்ணுவாரு? திருப்பி இங்கதான் வந்தாகும். வைகுந்தம் போனா திருப்பி வரமாட்டோம். சொர்க்கம் போனா இங்கதான் வரும். பித்ருலோகம் போனா இங்கதான் வரும். பிரம்மலோகம் போனாலும் இங்கதான் வரும். மகரலோகம் போனாலும் இங்கதான் வந்தாகும். இந்த துக்காலைத்தான் திருப்பி வந்தாகும். நான் வைகுந்தம் போனோம்னா வரமாட்டோம். அப்ப வைகுந்தம் போனோம்னா உண்மையான அன்பு கொடுக்கணும் பகவானுக்கு. அவர்கிட்ட எதுவுமே கேட்கக்கூடாது, எதுவுமே கேட்கக்கூடாது. எதிர்பார்ப்பு இல்லாம பகவானுக்கு பக்தி கொடுக்கணும். நீ ஏன்டா கோயிலுக்கு போற? முத்தி கிடைக்குதா போறேன். அப்ப எதிர்பார்ப்பு தானே, இல்லைங்களா? எதிர்பார்ப்பே இருக்கக்கூடாது. பகவானுக்கு முழு நேரம் கரெக்டா பக்தி கொடுக்கணும். அதுதான் பகவானை நேசிக்கணும், ஆன்மீகத்தை நேசிக்கணும். அது இல்லாம அன்பு செலுத்தும் போது காமமாக மாறக்கூடாது. மோக பக்தி கொடுக்க கூடாது பகவானுக்கு. மோக பக்தி கொடுத்தோம்னா அந்த பக்தி நிலையானது கிடையாது, எந்த நேரம் வீழ்ச்சி அடையும். அது ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கும். இதை பத்தி எல்லாம் 12வது அத்தியாயத்துல ரொம்ப அழகா பகவான் சொல்றார். 8ல இருந்து 12வது பதவி கொடுப்பார். ரொம்ப அற்புதமா இருக்கும், படிப்போம். சரி, இப்போ இந்த மோக பக்தி, இந்த காம பக்தி, காமம் எப்படி வருதுன்னு பாத்தீங்கன்னா நெருப்பில் சுற்றியுள்ள புகை போல, கண்ணாடியில் படிந்துள்ள அழுக்கு போல, கருவுக்குள்ள உள்ள குழந்தை போல. காமத்தின் 3 விதமான நிலைகள், பல நிலைகள்ல 3 விதமான நிலைகளை இப்ப பாக்குறோம். இதுல என்ன பாருன்னா, இந்த கொடிய எதிரியை கண்காணித்துக் கொள்ளுங்கள், இல்லையென்றால் கீழ்நிலை பிறவி எடுக்க நேரிடும் அப்படின்றார். எப்படின்னு பாத்தீங்கன்னா, இப்ப நெருப்பில் சுற்றி உள்ள புகை சொல்லுது. ஒரு நெருப்பு இருக்குன்னா கண்டிப்பா புகை வரதான் செய்யும். ஆரம்பம். இது வந்து ஆரம்ப ஸ்டேஜ். இந்த காமம் வந்து ஆரம்ப ஸ்டேஜ். இந்த ஆரம்பத்திலே நாம வந்து கண்ட்ரோல் பண்ணிடணும். ஆனா அதே கண்ணாடியில படிஞ்ச அழுக்கு நம்ம தொடச்ச கூட போவாது. ஏன்னா பின்னாடி கண்ணாடி பின்னாடி ரசம் இருக்கு இல்லையா, அந்த ரசத்துல ஏதாவது அழுகு பட்டுன்னா போகுமா? என்னதான் தொடச்சாலும் போகாது. இது 2வது நிலை, காமத்துக்கு 2வது நிலை. 3வது நிலை பார்த்தீங்கன்னா கருவுல இருக்க குழந்தை எவ்வளவு உள்ளுக்குள்ள எவ்வளவு பாதுகாப்பா இருக்கும், எவ்வளவு பாதுகாப்பா இருக்கு பாருங்க. அந்த மாதிரி காமம் வந்து 3வது நிலை அவ்வளவு பாதுகாப்பா நமக்குள்ள உட்காந்துக்கும். ஆனா அது விரட்டவே முடியாது, விரட்டவே முடியாது. ஆனா கண்ணாடி தூசி இருக்கும்போது பாத்தீங்கன்னா ஒரு அளவுக்கு பரவாயில்ல மாதிரி இருக்கும். ஆனா நெருப்பு சுற்றி உள்ள புகை இருக்கு பாத்தீங்களா, அதுதான் ஆரம்ப ஸ்டேஜ். அந்த ஸ்டேஜ்ல நம்ம அணைக்க பார்க்கணும். அப்ப காமத்தில் வந்து பல விதமான நிலைகள் இருக்கு. அந்த ஒரு நிலையை நம்ம ஆரம்ப நிலையிலே நாம அதை ஒழிக்க பார்க்கணும் காமத்தை, இல்லைங்களா? அப்ப இந்த எதிரியை, கொடிய எதிரியை கண்காணித்துக் கொள்ளணும். அந்த காமத்தை வராம நாம் பார்த்துக்கிறோம். மோகம் இல்லாம இருக்கணும், பற்றற்ற தன்மையை நம்ம செயல்படணும், இல்லைங்களா? அப்ப இந்த எதிரி எங்க கண்டுபிடித்து விழுத்தது பாத்தீங்கன்னா ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் தான், பகவானுடைய ஹரிபக்தி தான். புலன் கட்டுப்பாடு எது? பகவானுடைய ஹரிநாமம், பகவானுடைய வேதம், அவருடைய தியானம். தியான முறையில பகவானுக்கு நம்ம புலன்களை கண்ட்ரோல் பண்ண முடியும். கண்ணால பாக்குறது, வாயால பேசுறது, காதால கேட்கறது, மூக்கால நுகுறது, இது எல்லாமே ஹரிபக்தியில கொடுக்கணும். அப்ப தியான முறை தான் நமக்கு சிறந்தது, இல்லைங்களா? மனதை வந்து பகவான் ஹரிநாமத்தை சொல்லணும். புத்திய வந்து ஞானத்தை வந்து பாத்தீங்கன்னா ஆன்மீகத்தை, இந்த வேதங்களை படிக்கிறது, உபநேசங்களை படிக்கிறது, கீதையை படிக்கிறது, இந்த மாதிரி படிக்கும் போது பாத்தீங்கன்னா புத்தி கண்ட்ரோல் ஆகும், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்போ வாழ்க்கைக்கான பாடம் பாத்தீங்கன்னா புலன்களை கட்டுப்படுத்தி மனதை ஹரே கிருஷ்ணா மகா மந்திரம் ஜபித்தால் பகவத்கீதையில் படிப்பது ஈடுபடுத்தி காமத்தை வெல்ல முடியும். காமத்தை கண்டிப்பா வெல்ல முடியும்.
ஹரிபக்தியோடு இருந்தாதான் நம்ம காமத்தை வெல்ல முடியும் இல்லைங்களா? எவ்வாறு சினத்தை நண்பனாக்குவது அப்படின்னா அர்ஜுனன் அனுமான் மாதிரி. அனுமார் என்ன பண்றாரு பாருங்க, ராமபிரான் என்ன சொல்ல வராருன்னு நினைக்கும் போதே டக்குனு அந்த வேலையை முடிச்சு கொடுத்துருவாரு. அந்த மாதிரி இருக்கணும் நாம. அர்ஜுனன் எப்படி பகவானுக்கு எவ்வளவு நண்பராக இருக்கிறார், அது போல நம்ம பகவானுக்கு நண்பனா இருக்கணும். அந்த மாதிரி இருந்தாதான் இந்த சினத்தை நாம கண்ட்ரோல் பண்ண முடியும். அந்த சினத்தையே நம்ம நண்பன் ஆக்கணும். ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப முடிஞ்சிருச்சு. அத்தியாயத்தில் என்னென்ன படிச்சோன்றத ஒரு விளக்கம் பார்ப்போம். 1லிருந்து 9ஆம் பாடம் வரைக்கும் உண்மையான துறவு உடைமையிலிருந்து விடுபட்ட தன்மை, அனுபவிக்கும் இருந்து விடுபட்ட தன்மை, செயல்கள் நிறுத்துவதல்ல. அந்த சாராம்சம் பார்த்தோம். கற்பனை என்ன அப்படின்னு பார்த்தோம். உண்மையும் பொய்யும் பார்த்தோம். அதே மாதிரி பற்றின்மை வளர்த்துக் கொள்ளும் உண்மையான வழி என்ன, பகவானுக்கு திருப்திப்படுத்துறது. தியாகத்தின் நிலைகள் என்ன அப்படின்னு 10லிருந்து 16 வரைக்கும் பார்த்தோம். அதுல பாத்தீங்கன்னா வாழ்வதற்கான இரு தேர்வுகள், பாவம் இல்லை, பாவத்தை பத்தி பார்த்தோம். பௌதிக மக்கள் கர்மிகள். அதே மாதிரி கர்ம காண்டத்துல எப்படி பண்ணணும், கர்ம யோகத்துல எப்படி பண்ணுவோம், காம கர்ம யோகத்திலும் சகாம கர்ம யோகத்திலும் பகவானுக்கு பக்தி கொடுக்கலாம் இல்லைங்களா? ஈடு இணைற்ற வாழ்க்கை முறை 17லிருந்து 35 உதாரணம் அமைப்பதற்காக நாமும் ஒழுக்க நெறிமுறையை நாம ஃபாலோ பண்ணணும். நம்ம யாருக்காவது உபதேசம் பண்ணோம்னா நம்ம தனி மனித ஒழுக்கத்தோட நம்ம இருக்கணும் இல்லைங்களா? சுய ஒதுக்கம் இருக்கணும். அதே மாதிரி 4வது பாட்டு ஆன்மீக வாழ்வின் மாபெரும் சவால் என்னது, காமம். எவ்வாறு சினத்தை நண்பனாக்குவது, இந்த எதிரி எவ்வாறு கண்டுபிடித்து இழுத்துவது அப்படின்னு பாத்தீங்கன்னா புலன் கட்டுப்பாடு, மனம், அதே மாதிரி புத்தியை வந்து இப்ப ஆன்மீக அறிவு கொண்டு போகணும். மனதை ஜபம் பண்ணணும். ஜபம் பண்ணாவே போதும், கண்டிப்பா சாத்தியப்படும். நெருப்பை சுற்றியுள்ள புகை, கண்ணாடியில் படிந்துள்ள அழுக்கு, கருப்பை உள்ள குழந்தை. காமத்தின் பல வகைகள் இருக்கு. அன்பும் காமம் ரொம்ப அழகா நம்ம படிச்சோம். ஹரே கிருஷ்ணா. வாஞ்ச கல்பத்தராய் கிருப சிந்து ஏவச பகனானாம் பாவனிய வைஷ்ணவ நமக. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்ய கௌரபக்த விருந்துக்கு ஜெய். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஓம். ஏதாவது டவுட் இருந்தா கேட்கலாம்.